ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம 4வது அத்தியாயம் பார்க்க போறோம். ஞான யோகம், அறிவின் யோகம். உங்க எல்லாரையும் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் விஷயத்துல சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். அதுக்கு முன்னாடி பிரேயர் சொல்லிடலாம். नमो विष्णुपाताय कृष्णपश्चायबदले श्रीमते भक्तिवेदांत स्वामी नित्यनामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवती पश्चात देशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासदि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् शरण ललिता श्रीविशाखान्वितांश हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा। ஞான யோகம் பார்க்க போறோம். இது நாள் வரைக்கும் நம்ம சாப்டர் 1ல அர்ஜுனனோட விஷாத யோகம், அர்ஜுன விஷாத யோகம் பார்த்தோம். அவங்களோட கவலை கஷ்டம் என்ன அப்படின்றத அந்த யோகத்துல நம்ம அந்த சாப்டர்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் சம்மரி ஆஃப் கீதா செகண்ட் சாப்டர், அதுல எல்லாமே கீதாவோட பகவத்கீதையோட சம்மரி அதுல இருக்கும். அப்படின்னா என்னன்னா பகவத்கீதையில் நம்ம கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுப்போம். அது எல்லாமே ஓரளவுக்கு பகவான் அங்க கோட் பண்ணிருப்பாங்க. அப்புறம் சோல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றதையும் நம்ம அங்க தெரிஞ்சிருப்போம். ஏன்னா இது நாள் வரைக்கும் நம்ம பாக்குறது எல்லாமே இந்த உடம்பு சம்பந்தமான விஷயத்தை தான் நம்ம நிறைய யோசிச்சுட்டு இருந்திருப்போம். ஆனா நமக்குள்ள சோல்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம செகண்ட் சாப்டர்ல நம்ம பார்த்திருப்போம். அதுக்கப்புறம் நேற்றுக்கு கர்மயோகம் பார்த்தோம். ரொம்பவே முக்கியம். ஏன்னா நம்ம ஒரு நிமிஷமும் நம்ம ஏதோ ஒரு செயல்ல ஈடுபட்டு இருப்போம். அப்ப அது என்ன மாதிரி செயலா இருக்கணும்? நம்ம பொதுவா நம்ம என்ன பண்றோம், ஏதாவது ஒரு சோகம் துக்கம் வந்ததுன்னா நம்மளுக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு ஒரே காரணம் நம்ம செய்த கர்மத்தின் பலன் தான். அதனால நம்ம என்ன மாதிரி கர்மம் பண்ணா நம்மளுக்கு நன்மையே நடக்கும், பகவானோட அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்றதால நம்ம கர்மயோகம் படிக்கும் போது நம்மளுக்கு தெரிய வரும். அதுல நேத்துக்கு நம்ம பார்த்ததுல தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது கர்மா, அதாவது என்னது விக்கர்மான்றது சாஸ்திரத்துல செய்யக்கூடாதுன்னு சொன்ன விஷயங்களை செய்யறது, அதாவது அதர்ம விஷயங்களை செய்யறது. அதுக்கப்புறம் கர்மான்றதுலயே வந்துட்டு என்னன்னா எதிர்பார்த்து பண்றது. நான் இந்த ஒரு யாகம் பண்றேன், எனக்கு அதுக்கான பலன் கிடைக்கணும் அப்படின்றது. அந்த மாதிரி செஞ்சோன்னா நம்மளுக்கு ஸ்வர்க்கம் நரகம் இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் தான் கிடைக்கும். அதாவது நல்லது செஞ்சோம்னா சொர்க்கம், அதே நம்ம தப்பா ஏதாவது செஞ்சோம், ஐ மீன் இது விக்ரம செஞ்சோம் அப்படின்னா நரகம் அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அக்கர்மான்றது என்னன்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளோட செயல்கள் எல்லாமே பகவானுக்காக செய்யறதா இருக்கும். அதுல வந்து நம்ம ஸ்பிரிச்சுவலா நம்ம நல்லா ப்ராக்ரஸ் ஆகும். இதுதான் வந்து பேசிக்கா கர்ம யோகத்துல 3 டைப் இருக்கு. ஒண்ணு வந்து விக்கர்மா, அதர்மம் செய்யறது, வேதத்துல செய்யக்கூடாதுன்னு சொன்ன விஷயங்களை செய்யறது கர்மா. இன்னொன்னு அது என்னன்னு பாத்தீங்கன்னா எதையாவது ஒண்ணு எதிர்பார்த்து பண்றது. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க பகவானுக்காக நம்ம செய்யற விஷயங்கள் அது வந்து அகர்மா அப்படின்றது நம்ம சொல்றோம். டிவோஷனல் சர்வீஸ் பகவானுக்கு செய்யறது அப்படின்னு. அப்போ நம்மளுக்கு எப்பயுமே தவறு நடக்கக்கூடாது, வாழ்க்கையில எப்பயுமே கஷ்டமா இருக்கக்கூடாதுன்னு நம்ம விக்ரமாவை டோட்டலா விட்டுடணும். அதுக்கப்புறம் நம்ம கர்மயோகத்தை கடைபிடிச்சாலும் தப்பில்லை, ஆனா அக்கர்மா பகவானுக்காக கர்மங்களை செஞ்சோம்னா அது இருக்கலே மிக உயர்ந்தது. இதெல்லாம் நம்ம நேற்று வரைக்கும் பார்த்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம அறிவின் யோகம் பார்க்க போறோம். அது என்னன்றதை நம்ம போக போக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வணக்கங்களை ராதாகிருஷ்ணருக்கு நம்ம தெரிவிச்சுப்போம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இதுதான் நேத்தியோட சம்மரி. துரத்தல் அல்லது செயல் ஏக்கம் வத அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி செகண்ட் சாப்டர்ல என்னன்னா ஸ்தித முனி பத்தின அடையாளங்களை பகவான் சொல்லியிருப்பாங்க. அதாவது எல்லாத்தையும் திறந்துட்டு நீ வந்து
மனச இது டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பகவான். ஆனா அதுல அர்ஜுனனுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் தோணும். என்னன்னா, அப்போ நான் வந்து என்னோட பிரிஸ்கிரைப் டியூட்டிலாம் செய்யணுமா? இல்ல நான் வந்து முழுக்க முழுக்க என்னைய டிவோஷனல் சர்வீஸ்ல நான் இன்வால்வ் பண்ணிக்கணுமா? அப்படின்ற மாரி ஒரு சந்தேகம் ஏற்படும். அதுக்கு வந்து பகவான் வந்து விளக்கம் சொல்லியிருப்பாங்க. அதாவது என்னன்னா, எப்பயுமே டிவோஷனல் சர்வீஸ்ன்றது எல்லாத்தையும் துறந்துட்டு போய் இருக்கிறது கிடையாது. நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி என்னவோ அத செஞ்சுக்கிட்டே தான் நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ பண்ணணும். அதுதான் இருக்கறதுலே சிறந்தது அப்படின்றத பகவான் அங்க சொல்லியிருப்பாங்க. பிரிட்டெண்டரா இருக்கிறத விட நம்ம வந்து சின்சியர் டிவோட்டியா இருக்கிறது தான் சிறந்தது. பிரிட்டெண்டர்ன்றது சும்மா வெளியில பார்க்க சன்னியாசி மாதிரி இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ளார இந்த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட் எல்லாத்து மேலயும் அவங்களுக்கு ஆசை இருக்கும். அப்படி இருக்கிறத விட கிரகஸ்தர்களா இருந்துகிட்டு டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம வந்து மனசை வந்து செலுத்துறது தான் சிறந்தது அப்படின்றதுக்கு அதுக்கு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து நிஷ்காம கர்ம யோகா, ஞான யோகா. அதாவது நியத்தம் குரு கர்ம அப்படின்றதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, வேதத்துல உள்ளத நம்ம செய்யணும். வேதத்துல என்ன நமக்காக விதிக்கப்பட்ட பிரிஸ்கிரைப் டியூட்டி இருக்கோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுதான் பகவான் நம்மளுக்கு கொடுத்த ஆன்சர். அதுக்கப்புறம் கர்ம காண்டா, கர்ம யோகா, பிரவர்த்தித்தம் சக்கரம். அது அதுலயும் என்னன்னா, வேதத்துல நம்மளுக்கு வந்துட்டு வேதம் யாரு கொடுத்தது? பகவான் கொடுத்தது. அதுல நம்மளுக்கு என்னென்ன விஷயங்கள் வருதோ அது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள். எத்யத் ஆச்சரதி ஸ்ரேஷ்டஸ். அதாவது என்னன்னா, இப்ப அர்ஜுனர் வந்து சத்திரியரா இருக்காங்க. அவங்க வந்து போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க ஒரு சில விஷயத்துக்கு. அப்போ இதே மாதிரி அர்ஜுனனே, அதாவது அர்ஜுனன் வந்து மிக சிறந்த வில்லாளி, எல்லாத்துலயுமே வந்து என்னது, அவங்க ரொம்ப ரொம்ப திறமையானவங்க. அவங்க அப்படி செய்யும்போது அவங்கள பார்க்கும்போது மத்தவங்க என்ன பண்ணிடுவாங்க, அவங்களுக்கு பின்னாடி வர ஜெனரேஷன்ல, ஓஹோ அப்ப நம்மளும் வந்து நம்மளோட வேலையில இருந்து பின்வாங்கிடலாமோ அப்படின்ற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு அமைஞ்சிடும் இல்லைங்களா? அதனால இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள் அப்படின்னா, அர்ஜுனா நீ இப்ப போர் பண்ணாதான் உனக்கு பின்னாடி வரவங்களும் அதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. தர்மத்துக்காக போர் பண்ணணும் அப்படின்ட்டு. இல்ல அப்படின்னா வந்து நீ இப்ப போர் பண்ணலன்னா உன்னை பார்த்து அவங்க அதையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப பகவானுக்குன்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் தேவை கிடையாது இல்லைங்களா? பகவான் பரிபூர்ணமானவங்க. அவங்களுக்குன்னு செய்ய வேண்டிய கடமைகளோ, அவங்களுக்குன்னு ஏதோ ஒரு தேவையோ எல்லாம் கிடையாது. இருந்தாலும் அவங்க இந்த உலகத்தை பரிபாலிச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லாமே வந்துட்டு கரெக்டா நடந்துட்டு இருக்கு. அவங்க எதுக்காக அந்த செயல்களை செய்யறாங்க? பற்று இல்லாம செய்யறாங்க இல்லைங்களா பகவான்? அது அப்போ இப்ப பகவானே வந்து இதெல்லாம் எனக்கு எதுவும் தேவையில்லை, நான் எதுக்கு இதெல்லாம் செய்யணும்னு இருந்தா அப்புறம் நம்ம எல்லாமே கரெக்டா நடக்காது. பின்னாடி வரவங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, முன்மாதிரியா வந்து இருக்கிறவங்க எப்பயுமே கரெக்டா இருக்கணும். இப்ப பகவான் அவங்களோடது எல்லாத்தையும் கரெக்டா அவங்களோட கடமைகளை செய்யறாங்க இல்லைங்களா? பகவானுக்கான என்ன கடமை? இந்த உலகத்தை கிரியேட் பண்ணணும், பரிபாலிக்கணும் இதெல்லாம். அப்ப அவங்களும் அதை ரினவுன்ஸ்டு பொசிஷன்ல செய்யறாங்க. அதே மாதிரி அர்ஜுனனையும் என்ன செய்ய சொல்றாங்க? பகவான் வந்து உன்னுடைய கடமையை நீ செஞ்சாதான் நீ எடுத்துக்காட்டா இருப்ப, சிறந்த எடுத்துக்காட்டா இருப்ப அப்படின்றத சொல்றாங்க. மிகப்பெரிய எதிரி இக வைரினம். நமக்கு என்ன மிகப்பெரிய எதிரி? எது நம்மள டிவோஷனல் சர்வீஸ்ல இருந்து தடுக்குது? எது நம்மள பாவங்களை செய்ய தூண்டுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, லஸ்ட், டிசையர், அதாவது ஆசை, காமம். சரிங்களா? அது வந்து நம்ம மனிதர்களுக்கு வெவ்வேறு விதத்துல இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு அவங்களோட ஆசை எதுலயாவது இருக்கும். அது வந்து எப்படின்னா, நெருப்பை மூடின புகை மாதிரி இருக்கும். அந்த அளவுதான் அது அந்த ஆசை இருக்கும். அது ஈஸியா அவங்க வந்து அதுல இருந்து வெளியில வந்துடலாம். இன்னும் சிலவங்களுக்கு கண்ணாடியில இருக்க அழுக்கு போல இருக்கும். அவங்க வந்து கொஞ்சம் பிரயத்தனம் பண்ணணும் அவங்களோட ஆசையை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு. இன்னும் சிலவங்களுக்கு கருப்பை அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அவங்களால வந்து அந்த தீய கர்மங்களை செய்யாம இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அதுல ஆசை ஆழ்ந்திருக்கும். அப்போ இவங்க இது எல்லாத்துல இருந்தும் வெளியில வரணும். அப்ப ஆசைதான் நம்மளுக்கு வந்துட்டு, அதுவும் இந்த ஆசைகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமா இருக்கா? நித்தியமா இருக்குமா நம்ம கூடவே அப்படின்னு பார்த்தா கிடையாது. இப்ப நம்ம ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடுறோம். நல்லா அப்ப சந்தோஷமா இருக்கும். திருப்பி கொஞ்சம் ஒரு 6 ஹவர்ஸ் ஆச்சுன்னா மறுபடியும் நம்மளுக்கு ஆசை வரும். நல்லா சாப்பிடணும் அப்படின்றது. ஒரு படம் பார்க்குறோம். மறுபடியும் அத பார்த்தோனே, அப்பாடா நான் படம் பார்த்துட்டேன். இனிமே எனக்கு வாழ்க்கையில படமே பார்க்க வேணாம்னு தோணுதா? இல்ல. இந்த உலகத்துல எந்த ஒரு ஆசை நம்ம பட்டாலும், ஏன் ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறோம். நல்ல மாடல்ல வாங்குவோம். அடுத்தது அந்த இன்னொரு மாடல் வந்துருச்சுன்னா, இது பழசா போச்சே அப்படின்ற ஒரு கஷ்டம் வந்துரும். அதுவும் இல்லாம நம்ம பக்கத்துல உள்ளவங்க அத விட நல்ல மாடல் வாங்கிட்டாங்கன்னா, இன்னுமே நம்மளுக்கு வந்து இது தப்பா பழசா போச்சு அப்படின்னு. அந்த ஆசைகளுக்கு எல்லாத்துக்குமே என்னது? நித்தியமான ஆசைகள்ன்றதே கிடையாது. எந்த ஒரு விஷயத்த இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல நம்ம எடுத்துக்கிட்டாலும், அந்த ஆசைக்கு அ என்னது? ஒரு அளவுகோல் தான் உண்டு. அது நம்மள இன்னும் அதுக்குள்ளேயே வச்சிருக்கும். அதனால தான் அந்த மாரி ஆசைகள வந்து நம்ம என்ன பண்ணா, நம்ம தான் அதுலேருந்து வெளியில வரணும்.
இல்லைன்னா அது நம்மள உள்ள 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 கொண்டு போயிட்டே இருக்கும். அதுல இருந்து வெளியில வரணும். அப்ப என்ன பண்ணணும்? ஆசைப்படாம இருக்கணுமானா கண்டிப்பா முடியாது. கண்டிப்பா ஆசை இருக்கும். அப்ப அந்த ஆசைய நம்ம யார் மேல வைக்கணும்? பகவான் மேல வைக்கணும். பகவானுக்கு நம்ப நெறைய நம்மளோட டைம வந்து நம்மளோட செயல்கள பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ்ல செய்யறது. அதுல நம்ப நம்ப நெறைய ஈடுபாடு பண்ணோம்னா, அதுல நம்மளுக்கு நித்தியமான ஆசை இருக்கும். ஏன்னா, அதனால நம்மளுக்கு பாபங்கள் போகும். பகவானுக்கு நம்ப உண்மையா அன்கண்டிஷனல் லவ் குடுத்தோம் அப்படின்ற ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். அதுல வந்து ஒரு குறையும் இருக்காது. இல்லைங்களா? அப்ப அந்த மாரி நித்தியமான ஆசை நம்ம கையிலேயே இருக்கு. நம்ம அத தான் செஞ்சு நம்ம மனசையும் நம்மளோட மனசு அமைதியாவும், சந்தோஷமாவும் வச்சுக்கணுமே தவிர, இந்த பௌதீக விஷயங்கள்ல ஒருத்தவங்க நம்ம நல்லா பழகுவோம் யார்ட்டயாவது. அவங்களே என்ன பண்ணிடுவாங்க, சில சமயம் நம்மள விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. இல்லன்னா நம்மளோட சண்டை போட்டுருவாங்க. அப்போ நம்மளுக்கு வருத்தமா இருக்கு இல்லைங்களா? ஆனா பகவான் கூட நம்ம அப்படி அவங்க டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாலும், பண்ணலனாலும் நம்மளுக்கு இவ்ளோ விஷயங்களும் குடுத்துருக்காங்க. சூரியன குடுத்துருக்காங்க, தண்ணி குடுத்துருக்காங்க. நம்ம எல்லாத்தையுமே ரொம்ப அற்பமா நம்ம அதெல்லாம் வாழ்க்கையில இருக்குன்றதே ரியலைஸே பண்ணவே மாட்டோம். நம்ம பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனா ஒரு நிமிஷம் காத்து இல்லனாலோ, ஒரு ஒரு நாள் தண்ணி இல்லனாலோ, நம்மளால சமாளிக்கவே முடியாது இல்லைங்களா? அதாவது உயிர் வாழுறதே அவ்வளவு சிரமமா இருக்கும். ஆனா அவ்ளோ அத்தியாவசியத்தெல்லாம் குடுத்த பகவான நம்ம என்ன பண்ணணும்? நம்ம கண்டிப்பா டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அது குடுத்தாங்கன்றதுக்காக இல்ல. நம்ம வந்து பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுனால நம்மளுக்கு சிறந்த நன்மைகளும், பகவான் கிட்ட நம்மளுக்கு நல்ல நல்ல பாண்டிங்கும் நம்மளுக்கு ஏற்படும். அப்போ நம்மளோட நம்மளோட ஆசைகள பகவான் மேல நம்ப வைக்கணும். அதுதான் நம்ம நேர்த்தில அப்ப செயல்கள் எல்லாம் எப்படி இருக்கணும்? பகவானுக்காக செய்யறதா இருந்ததுன்னா, சிறந்தது. நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே நம்மளுக்கு ஆ இது தோய்வு ஏற்படாது. எப்பயுமே அதான். யாராவது நம்மள ஹர்ட் பண்ணிட்டா கூட, இந்த உலகத்துல தான் அது நடக்கும். ஆனா பகவான் நம்மள கும்பிட்டாலும் நம்மள ஹர்ட் பண்ண போறது கிடையாது. கும்பல்னாலும் நம்மளுக்கு இதெல்லாம் கிடைக்க தான் போகுது. நம்ம அவங்களுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாலும் நம்மளுக்கு இதெல்லாம் குடுக்க தான் போறாங்க. ஆனா பண்ணா சந்தோஷம். இப்ப நம்ம பிள்ளைங்க இருக்காங்க. நம்மகிட்ட அன்பா இருந்தாங்கன்னா சந்தோஷம். அன்பா இல்லனாலும் நம்ம அவங்கள வேணாம்னு சொல்லப் போறதில்ல. இல்லையா? அவங்களுக்கு செய்ய வேண்டியது நம்ம செய்யறோம். அதே மாதிரி தான் இந்த விஷயமும். அதனால நம்ம பகவான் மேல நம்மளோட கவனத்த செலுத்தணும்னா, நம்மளுக்கு வாழ்க்கையில என்னைக்குமே தோல்வியோ, கஷ்டமோ இருக்கவே இருக்காது. அப்ப அந்த எதிரி என்னது? மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம வச்சிருக்கிற டிசையர்ஸ். அத நம்ம என்ன பண்ணணும்? அளவா வச்சுக்கணும். நல்ல விஷயத்துல வச்சுக்கணும். கண்ட்ரோல்டா இருக்கணும். டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம அன்லிமிட்டடா நம்மள என்கேஜ் பண்ணிக்கணும். அடுத்தது இன்னைக்கான தலைப்புகள். இதுல என்ன பாத்தீ அ இன்னைக்கு இன்னைக்கு அத்தியாயத்தோட சுருக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைப்புகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு, ஏவம் பரம்பர பிராப்தம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். 4.1 to 10 வரைக்கும். அதாவது இந்த பகவத்கீதையோட ஆ ஃபிளாஷ்பேக்குன்னு சொல்லலாம் நம்ப. பரம்பரையா இந்த ஞானம் ஞானம் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? இப்ப பகவத்கீதைய படிச்சு நம்ம அந்த ஞானத்த வளர்த்துக்கிட்டா தான் நம்மளால நல்ல செயல்கள செய்ய முடியும். இல்லைங்களா? அப்போ நம்ம அந்த ஞானம் ரொம்பவே முக்கியம். அப்ப அது எப்படி வருது அப்படின்னு பார்த்தா, பரம்பரையா அது வந்து வந்துகிட்டு இருக்கு. கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும், வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். இத பத்தின விஷயங்கள் நம்ம 4.11 to 15 வரைக்கும் பார்ப்போம். யதா மாம் பிரபாதியந்தே அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் என்கிட்ட எந்தெந்த அளவு சரணடைறீங்களோ, யார் யாரெல்லாம் எந்த அளவு சரணடைகிறோமோ, அந்த அந்த அளவுக்கு பகவானோட அனுகிரகம் கிடைக்கும். அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். உடனே பகவான் வந்து நம்மகிட்ட எதிர்பார்த்து பண்றாங்களான்னா, கிடையாது. நம்மளோட ஆசை என்னவோ அத நிறைவேத்தி வைக்கிறாங்க. அதுதான் அங்க நம்ம எடுத்துக்க வேண்டிய அர்த்தம். அதுக்கப்புறம் கர்ம யோகா. அது பார்த்தீங்கன்னா 4.16 to 28 கர்மனோ ஹி அபி போத்தவ்யம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் கர்ம யோகாவை பத்தின விளக்கங்களை நம்ம அதுல பார்ப்போம். சரிங்களா? அதாவது விகர்மா, அகர்மா, அப்புறம் கர்மா. இத பத்தி நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். 4.25 to 33 ஞான யக்ஞ பரந்தப அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுல என்னன்னா, ஞானம் அப்படின்றது நம்ம கிட்ட வந்துச்சுனாலே என்ன ஞானம்? பகவானுக்கு பக்தி செய்யணும். சோல்ன்றது சூப்பர் சோலுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அதாவது சோலோட தாத்பரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு யாரு பகவான்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அதாவது எப்பயுமே சர்வன்ட் டு சூப்பர் சோல் அப்படின்னு சொல்லுவாங்க சோல. சர்வன்ட்னா என்னன்னா உடனே மெய்டு தாழ்ந்த நிலையோ அப்படி கிடையாது. ஒரு பிள்ளை அம்மாவுக்கு செய்யற மாதிரி, ஒரு ஒய்ஃப் ஹஸ்பண்டுக்கு செய்யற மாதிரி, அதுவும் சர்வீஸ் தானே. இப்போ நம்ம வீட்டுல குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருக்கும் நம்ம சர்வீஸ் பண்றோம், தினமும் செய்யறோம் இல்லைங்களா? அப்போ அது வந்து என்னது தாழ்ந்த நிலையா கிடையாது, அன்போட செய்யறோம். அதே மாதிரிதான் பகவானுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ அன்போட முழு மனசோட அன்கண்டிஷனலா நம்ம செய்யும் போது, இப்ப ஏதாவது எதிர்பார்த்து நம்ம பண்ணோம்னா அது நம்மளுக்கே பிடிக்காது இல்லைங்களா? யாராவது ஒருத்தவங்க நம்ம கிட்ட எதையாவது எதிர்பார்த்து பழகுனாங்கன்னா நம்மளுக்கே என்னடா அப்படின்னு தோணும். அதே நம்ம கிட்ட அன்கண்டிஷனலா இருந்தாங்கன்னா நம்மளுக்கும் என்னது அவங்களும் ரொம்ப பிடிக்கும். அதனால நம்மளும் பகவான் கிட்ட
அன்கண்டிஷனல் லவ் செலுத்தி நம்ம டிவோஷனல் சர்வீஸ பண்ணணும். எப்படி குடும்பத்துல உள்ளவங்க கிட்டலாம் நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். தத் வித்தி பிரணிபாத்தேன. அதாவது இந்த ஞானம் அடையணும், நம்ம ஞானம் தெரிஞ்சுக்கணும், என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும். அது யார்கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கணும்? குரு கிட்ட தெரிஞ்சுக்கணும். சும்மா நம்மளே போட்டு ஸ்பெகுலேட் பண்ணிக்கிட்டு எய்தாப்புல சொன்னாங்க, பக்கத்துல சொன்னாங்கன்னு நம்ம கேட்டுக்காம, யாரோ ஒரு குரு வந்தாங்க, அவங்க கிட்டே நான் கேட்டுக்கிட்டேன்னு இல்லாம, அது கரெக்டா போனஃபைடு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்கிட்ட தான் தெரிஞ்சுக்கணும். வேதத்தை யாரு நல்லா படிச்சிருக்காங்களோ, யாரு பரம்பரையில கனெக்ட் ஆயிருக்காங்களோ, அவங்க கிட்ட இருந்து தான் கேட்கணும். எல்லார்கிட்டையும் கேட்டோம்னா நம்மள கன்ஃபியூஸ் பண்ணி விட்டு நம்ம கிட்ட இருந்து ஏமாத்தி நம்ம பொருள் எல்லாம் வாங்கிடுவாங்க. அப்ப நம்ம நிம்மதியாவும் இருக்க முடியாது, நம்மளுக்கு தேவையும் பூர்த்தியும் ஆகாது. அதுவும் ஒரு விஷயம் இருக்கு. அதனால கரெக்டான நபரை தான் நம்ம எப்பயுமே, நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வாழ்க்கையிலன்னா நம்ம கரெக்டான நபரை அணுகுனாதான். இப்ப எனக்கு ஒரு இடத்துக்கு போக வழி தெரியலன்னா, சும்மா யாரோ ஒருத்தவங்க அந்த ஊருக்கே புதுசு, அவங்க கிட்ட போய் இந்த இடத்துக்கு நான் எப்படி போறதுன்னு கேட்டா அவங்க கரெக்டான வழி எனக்கு காமிப்பாங்களா? கிடையாது. அதே அந்த ஊர்லயே இருக்கிறவங்களா இருந்தா, ஒரு கடை ஒண்ணு இருக்கு, அந்த கடை அந்த ஊர்லயே ரொம்ப வருஷமா இருக்கு, நம்மளுக்கு தெரிஞ்சதுனால நம்ம போய் கேட்போம். இல்ல யாரோ ஒருத்தவங்க அந்த ஊர்லயே உள்ளவங்க கரெக்டான பதில் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிதான் நம்ம ஸ்பிரிச்சுவலி நம்ம அணுகணுமே தவிர, நம்ம யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, இவங்க ஃபாலோ பண்ணாங்க, நம்மளுக்கு இவங்க சொன்னாங்க, நம்ம செஞ்சோம்னா அது அந்த அளவுக்கு உகந்ததா இருக்காது. சிலது ஒருத்தவங்களுக்கு சூட் ஆகும், சிலது ஒருத்தவங்களுக்கு சூட் ஆகாது. அந்த மாதிரி ஆயிடும். அதனால நம்மளுக்கு கஷ்டங்கள் தான் இருக்கும். அப்புறம் பகவத்கீதை உண்மை உருவில். பகவத்கீதையின் வரலாறு இதுதான் நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा. ओम श्री परमात्मने नमः. अथ चतुर्थोऽध्यायः. श्री भगवानुवाच इमं विवस्वते योगं प्रोक्तवानहमव्ययं विवस्वान् मनवे प्राह मनुरिक्ष्वाकवे ब्रवीत्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனித குல தந்தையான மனுவுக்கும் மனு இஷ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தனர் அப்படின்றத இங்க சொல்றாங்க. சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகவத்கீதை அர்ஜுனனுக்கு சொன்னதுதான் முதல் தடவைன்றது கிடையாது. பகவான் இதுக்கு முன்னாடி யாருக்கு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சூரிய கடவுள் விவஸ்வானுக்கு சொல்லியிருக்காங்க. விவஸ்வான் அதுக்கப்புறம் யாருக்கு சொன்னாங்க? மனித குல தந்தை அப்படின்னு சொல்லுவோம், மனுக்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அவங்களுக்கு சொன்னாங்க. மனு திரும்பி யாருக்கு சொன்னாங்க? இஷ்வாகு. இஷ்வாகு யாரு? சூரிய வம்சத்தோட ஒரு கிங், அதாவது ராமர் அவதரிச்சாங்க இல்லைங்களா? அந்த வம்சம் இஷ்வாகு வம்சம் சொல்லுவோம், சூரிய வம்சம் சொல்லுவோம் இல்லைங்களா? அங்க வந்த கிங் அவங்களுக்கு பகவத்கீதை உபதேசித்தாங்க. அது அப்படியே வழி வழியா தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. பகவான்ல இருந்து விவஸ்வான் சூரிய கடவுள், சூரிய தேவன்ல இருந்து அதுக்கப்புறம் மனு கிட்ட இருந்து இஷ்வாகு, அப்படியே பரம்பரையா வந்துச்சு. எப்பயுமே இந்த சாஸ்திரத்தை கண்டிப்பா யாரு தெரிஞ்சுக்கணும்னா, யாரு கண்ட்ரியை ரூல் பண்றாங்களோ அவங்க தெரிஞ்சுக்கணும். யாரு மூலியமா? பிராமணர்கள் மூலியமா, வேதங்களை கத்துக்கிட்டவங்க மூலியமா. ஏன்னா அவங்கதான் தர்மம் அதர்மத்தை கண்ட்ரோலா வச்சுக்க முடியும். அப்போ யார் ஒரு கிங் எது நல்லது எது கெட்டதுன்ற வேதத்திலையும் தெரிஞ்சுக்கணும். யார் மூலியமா? பிராமணர்கள், வேதத்தை கத்தறிஞ்சவங்களோட மூலியமா. அதனாலதான் குரு இருப்பாங்க. எல்லா கிங்குக்கும் ஒரு குருன்னு ஒருத்தவங்க அந்த காலத்துல இருந்துகிட்டே இருப்பாங்க, நல்லது கெட்டதை சொல்றதுக்கு. அவங்க கிட்ட இருந்து கேட்டுட்டு தான் கிங் என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையுமே அவங்க ஒருத்தவங்க தப்பு பண்ணா கூட தண்டனையை கூட அவங்க கிட்ட கேட்டுட்டு, எப்படி அப்புறம் ஏதோ ஒரு விஷயம் செய்யனாலும் குரு கிட்ட கேட்டுட்டு தான் செய்வாங்க. அப்பதான் அது என்னது, அந்த ஆட்சி சிறந்த முறையில நடக்கும். அப்போ யாருக்கு தெரியணும் முக்கியமா? வேதங்கள் கத்தறிஞ்சவங்க கிட்ட இருந்து கிங் தெரிஞ்சுக்கிட்டு அதை அவங்க ஃபாலோ பண்ணும்போது அது சிறந்த ஆட்சியா இருக்கும். அதனால எல்லா சத்திரியர்களும் அந்த காலத்துல தெரிஞ்சுப்பாங்க இந்த விஷயங்களை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4.2. ஹரே கிருஷ்ணா. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹு சகாலே நேஹ மெஹதா யோகோ நஷ்ட பரந்தப. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. ஆனா அது என்ன ஆச்சுன்னா, அன்பார்ச்சுனேட்டா விட்டுடுச்சு. அந்த பரம்பரையா வந்தது
பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அதாவது அதுக்கப்புறம் தொடர்ச்சியா வரல. அது ஒரு இடத்துல ஸ்டாப் ஆயிடுச்சு. அதனால மக்களுக்கு இந்த கீதை ஏன்னா கீதைன்றது ரொம்ப முக்கியம். மேனுவல் மனிதன் எப்படி வாழணும்ன்றத பகவத்கீதையில தான் தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த இதுவே இல்ல அப்படின்னா, யாருக்கு எப்படி செயல் செய்யணும், என்ன குணத்துல இருக்கணும், எப்படி எப்படி பக்தி பண்ணணும்ன்றது அவ்வளவு தெளிவா தெரியாது இல்லைங்களா? அதனால இது அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து இப்போ அர்ஜுனருக்கு சொன்னாங்க. இந்த தொடர் வந்து எப்படி அந்த பரம்பரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் அவங்க யார் யாருக்கு குடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மாவுக்கு குடுத்தாங்க. சரிங்களா? இந்த 4 சம்பிரதாயம் தான் அத்தன்டிகேட்டட், போனஃபைடு அ இது சம்பிரதாயம், பரம்பரா அப்படின்றத நம்ம சொல்லலாம். இப்பயும் இருக்கு. பிரம்மாவுக்கு சொன்னாங்க ஃபர்ஸ்ட்டு. அவங்க கிட்ட பிரம்மா வந்து மத்வாச்சாரியர் வழியா வர்றது. அதுதான் கௌடிய சம்பிரதாயம், இஸ்கான் ஃபாலோ பண்றது. அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு சொன்னாங்க. அவங்க ராமானுஜாச்சாரியாருக்கு சொன்னாங்க. அது ஸ்ரீ சம்பிரதாயம். தமிழ்நாட்டுல நெறைய நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? எல்லா ஸ்ரீரங்கம், அப்புறம் வந்துட்டு மத்த கோயில் எல்லாம் ஃபாலோ பண்றது ஸ்ரீ சம்பிரதாயம். அதுவும் ரொம்ப அத்தன்டிகேட்டட். அதுவும் வந்து பகவான் சொன்ன விஷயத்த தான் அவங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சிவனுக்கு சொன்னாங்க. அவங்க திரும்பி யாரு அந்த பரம்பரைய வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு சுவாமி அப்படின்றவங்க. இவங்களும் இப்ப இருக்காங்க. ஆனா என்ன இதுன்னு தெரியாது. ஏன்னா இது தமிழ்நாடுன்றதுனால எனக்கு தெரியும். இது கௌடிய சம்பிரதாயம், இஸ்கான் ஃபாலோ பண்றது. இது மாரி விஷ்ணு சுவாமி அவங்களோடதும் பரம்பரை இருக்கு. சனத்குமாரர் பிரம்மாவுக்கு 4 பிள்ளைகள் இருந்தாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு சொன்னாங்க பகவான். அவங்கலேருந்து நிம்பகாச்சாரியர் அவங்க கிட்ட வந்தது. அவங்களும் இந்த பரம்பரைய அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க இப்ப வரைக்கும். இந்த 4 சம்பிரதாயமும் இப்ப இருக்கு. அப்ப நம்ம ஒரு பக்தி பண்ணணும், டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும்னா, இந்த 4 பரம்பரையில யாராவது ஒருத்தவங்களோட கனெக்ட் ஆகி தான் நம்ம பண்ணணும். அப்பதான் அது கரெக்ட்டா இருக்கும். பகவான் சொன்னபடிக்கு தான் இவங்க இருப்பாங்களே தவிர, அதனால தான் இவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாங்க. அவங்களோட சம்பிரதாயத்துல. எந்த ஒரு புதுமையான விஷயத்தெல்லாம் வந்து சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா புதுசு, தனக்கு தோணுனது இதெல்லாம் இங்க கொண்டு வரவே மாட்டாங்க. ஏன்னா பகவான் சொன்னபடிக்குத்தான் வாழ்க்கையில வாழணும்ன்றதுல ரொம்பவே க அ இது ஃபோக்கஸ்டா இருக்கிறதுனால, அ அந்த தாத்பரியம் வந்து மாறாம எல்லாருக்கும் அதாவது எல்லா ஜெனரேஷன்ஸ்க்கும் இவங்க குடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்ப அவங்க கிட்ட இருந்து தான் நம்ப கத்துக்கணும். ஆனால் எப்படி நீங்கள் என் சமகால ஆனால் எப்படி நீங்கள் என் சமகாலத்தவர்? அப்படின்றத அர்ஜுனர் கேட்கிறாங்க. மாதாஜி 4.5. हरे कृष्णा। श्री भगवानुवाच बहूनि मे व्यतीतानि जन्मानि तव चार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेत्त परन्तप। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்கச் செய்பவனே அது உன்னால் முடியாது அப்படின்றத பகவான் சொல்றாங்க. இந்த இடத்துல மறுபடியும் நம்ம வந்து பகவானை பத்தின விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்லோகத்துல என்னன்னா, பகவான் வந்து அன்பான், அப்புறம் சூப்பர் சோல், மெட்டீரியல் இது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் எல்லாத்தையும் உருவாக்குனவங்க. அவங்களுக்கு மாயைலாம் கிடையாது. அவங்க முழு ஆப்புலன்ஸோட இருக்கிறவங்க, 6 ஆப்புலன்ஸோட இருக்கிறவங்க. அப்புறம் அவங்களுக்குன்னு டிரான்சென்டென்டல் இல்லைங்களா? அவங்களோட உடம்பு எல்லாமே. அந்த மாரி நெறைய விஷயங்கள். நம்பலாம் வந்து அணு, அவங்க விபு அப்படின்ற மாரி நெறைய விஷயங்கள் நம்ம தெரிய வரும். அதனால அவங்களுக்கு என்னன்னா, பிரசன்ட்ல உள்ளது, பாஸ்ட்ல உள்ளது, ஃபியூச்சர்ல உள்ளது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆனா ஆத்மாக்களுக்கு அது தெரியாது. சூப்பர் சோல் பகவானுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. இந்த இடத்துல நம்ப பகவானோட உயர்ந்த குணங்கள நம்ம பார்க்கலாம். அப்ப ஏன் அதனால தான் நம்மளுக்கு என்னது? அதனால தான் அர்ஜுனர் கேட்கிறாங்க. நீங்களும் நானும் இப்ப இருக்கிறோம். ஆனா நீங்க வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்து விவஸ்வானுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்களே! அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. அப்ப பகவான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. என்னால வந்து எல்லாத்தையும் நினைவில் கொள்ள முடியும். ஆனால் உன்னால முடியாது. ஏன்னா நம்பலாம் எதுல இருக்கோம்? மாயையோட கண்ட்ரோல்ல இருக்கோம் இல்லைங்களா? அதனால நம்பளால அப்புறம் நம்ம இன்னும் அவ்வளோ பெர்ஃபெக்ட்டும் இல்ல. இல்லைங்களா? அதனால நம்மளோட சென்ஸ் ஆர்கன்ஸ்லாம் என்னது ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகியிருக்கு. அப்ப இந்த மாரி நெறைய விஷயங்கள் ஆத்மாவுக்குன்னு நெறைய டிராபேக்ஸ் உண்டு. அதனால நம்மளால எதையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஆனா அதுக்காக பகவான் அளவுக்கு நம்மளால உயர்ந்த முடியுமான்னா, அதுவும் கண்டிப்பா முடியாது. சரிங்களா? மொத்தத்துல என்னன்னா பகவான் சூப்பர் சோல் தான். அப்சல்யூட் ட்ரூத். ஆத்மா அணு அப்படின்றத நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பிரம்மாவின் ஆயுட்காலம். இத பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாங்க பகவான் அர்ஜுனருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்ப நம்ம எங்க இருக்கோம்? ஃபர்ஸ்ட் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கலியுகத்துல நம்ம இருக்கோம். இல்லைங்களா? கலியுகம் மொத்தம் 4 யுகம் இருக்கு. சத்யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு 4 யுகங்கள் இருக்கு. அந்த 4 யுகங்கள்ல கலியுகத்தோட ஆண்டு வந்து 4,32,000 இயர்ஸ்.
இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும் நல்லா. 4,32,000 இயர்ஸ். கலிகாலத்தோட அளவு காலம், ஆண்டுகள். இதுல இருந்து துவாபர யுகத்தை 2ஆ மல்டிப்ளை பண்ணீங்கன்னா இன்டூ 2, கலிகாலம் இன்டூ 2 போட்டீங்கன்னா துவாபர யுகத்தோட ஆண்டுகள் கிடைக்கும். கலிகாலம் இன்டூ 3 போட்டீங்கன்னா திரேதா யுகத்தோட ஆண்டுகள் காலம் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் கலிகாலம் இன்டூ 4 போட்டீங்கன்னா மல்டிப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு சத்தியுகத்தோட கால அளவு கிடைக்கும். அப்ப இதெல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு யுகம், திவ்ய யுகம் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். இதுக்கு நடுவுலயும் சந்தியாஸ் அப்படின்றது இருக்கும். அது என்னன்னா ஒரு ஒரு யுகமும் இன்னொரு யுகம் மெர்ஜ் பண்றதுக்குன்னு ஒரு காலம் இருக்கும். அது பேர் சந்தியாஸ் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? அதாவது சத்தியுகமும் திரேதாயுகமும் மெர்ஜ் ஆகும்போது இடைப்பட்ட ஒரு காலம் இருக்கும். அது சந்தியாஸ் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். அப்போ 4 யுகங்கள், அதாவது கலியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த 4 சேர்ந்தது திவ்ய யுகம் அப்படின்றத நம்ம சொல்றோம். அந்த திவ்ய யுகம் மன்வந்தரம், அதாவது மனுக்கள் ஆட்சி பண்றாங்க இல்லைங்களா? அதுல 71 திவ்ய யுகத்துக்கு ஒரு மனு. சரிங்களா? ஒரு மனு 71 திவ்ய யுகத்துக்கு ஆட்சி பண்ணுவாங்க. அப்போ பிரம்மாவோட பகல், ஒரு பகல் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பகல் பிரம்மாவுக்கு 14 மன்வந்தரம், 16 மனுக்கள் ஆட்சி பண்ணுவாங்க. ஒரு பிரம்மாவோட ஒரு பகல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 4 யுகங்கள் இருக்கு இல்லைங்களா, திவ்ய யுகங்கள், இதெல்லாம் 1000 டைம்ஸ் ஒரு சைக்கிள் வந்துச்சுன்னா ஒரு டே பிரம்மாவுக்கு. அதே மாதிரி மறுபடியும் இந்த 4 யுகங்களும் 1000 டைம்ஸ் ஒரு சைக்கிள் வந்துச்சு, ஒரு ரவுண்ட் வந்துச்சு அப்படின்னா அது பிரம்மாவோட ஒரு நைட். அப்போ பிரம்மாவோட ஒரு நாள் அப்படின்னு கணக்கு பார்த்தோம்னா 2000 திவ்ய யுகங்கள். சரிங்களா? சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த 4ம் 2000 தடவை சுழற்சி பண்ணணும். அப்பதான் பிரம்மாவோட 1 டே கம்ப்ளீட் ஆகும். அந்த 1 டேல நைட்ல ஒன்றும் பெருசா இருக்காது, எல்லாமே அனிஹிலேஷன்ல போயிடும். அப்ப டே டைம் மட்டும்தான் பிரம்மா இந்த கிரியேஷன் எல்லாமே நடக்கும். அப்போ அந்த டே டைம்ல பாத்தீங்கன்னா 14 மனுக்கள் ஆட்சி பண்ணுவாங்க இந்த யுகங்களை. அப்போ ஒரு மனுவும் எத்தனை திவ்ய யுகங்களை ஆட்சி பண்றாங்க? 71 திவ்ய யுகங்களை ஆட்சி பண்றாங்க. சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா பிரம்மாவோட லைஃப் டைம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 100 இயர்ஸ் பிரம்மாவுக்கு லைஃப் டைம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு நாள் 2000 திவ்ய யுகங்கள் வரும்ன்றத நம்ம பார்த்திருக்கோம். ஒரு நாள் 14 மனுக்கள் பிரம்மாவோட ஆட்சி காலத்துல இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ பிரம்மாவோட ஆண்டுகள் எப்படின்னு பாத்தீங்கன்னா 311.04 லட்ச கோடி ஆண்டுகள். இவ்வளோ ஆண்டு பிரம்மாவோட வாழ்க்கை, ஐ மீன் பகல். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் என்னதுன்னா பிரம்மாவோட லைஃப் ஸ்பேன். இதோ நம்ம நல்லா உட்காந்து இன்டெப்த் படிக்க இது நம்மளுக்கு இன்னும் நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். பிடிஎஃப்ல ஷேர் பண்ணும்போது அவசியம் நீங்க இதை இன்னொரு தடவை பார்க்கணும். 4 யுகங்கள், அதாவது கலியுகம், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 4,32,000 இன்டூ 2 போட்டீங்கன்னா துவாபரயுகம், கலியுகம் இன்டூ 3 திரேதாயுகம், கலியுகம் இன்டூ 4 சத்தியுகம். சரிங்களா? இது 4 சேர்ந்து திவ்ய யுகம் சொல்லுவோம். ஒரு மன்வந்தரம், அதாவது ஒரு மனு 71 திவ்ய யுகங்களை ஆட்சி பண்ணுவாங்க. 1 டே ஆஃப் பிரம்மாவுக்கு 14 மனுக்கள், 1 டே ஆஃப் பிரம்மாவுக்கு 1000 இந்த திவ்ய யுகம் சைக்கிள்ஸ் வரும். மொத்தமா நைட்டும் டேவும் சேர்ந்துன்னா 2000 டைம்ஸ் இந்த சைக்கிள் வரும். சரிங்களா? இதுதான் மொத்தமா பிரம்மாவோட ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா வாழ்நாள் லைஃப் ஸ்பேன் பாத்தீங்கன்னா 100 வருடங்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் இப்போ உள்ள பிரம்மா அவங்க என்ன ஆண்டுல இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மாக்கு 100 ஆண்டுகள் பார்த்தோம் இல்லைங்களா லைஃப் ஸ்பேன். அதுல இப்போ உள்ள பிரசன்ட் பிரம்மா 50, அதாவது 50 ஆண்டுகள் கடந்து விட்டார். சரிங்களா? அது அப்பனா 155.52 ட்ரில்லியன் இயர்ஸ் அவங்களது லைஃப் ஸ்பேன் முடிஞ்சிருச்சு. அப்புறம் 6 மனுக்கள் ஆட்சி பண்ணி முடிச்சாச்சு. சரிங்களா? அதோட கணக்கு இங்க போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 4 யுகங்கள்ல ஒரு மனுக்கு எத்தனை? 71 சத்துருயுகம் கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ 4 யுகங்களோட சுழற்சி எத்தனை தடவை இதோட முடிஞ்சிருக்கு? 27 முறை முடிஞ்சிருச்சு. அதோட கால அளவு இங்க கொடுத்திருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா சத்துருயுகம், அதுல சத்திய, திரேதா, துவாபரயுகம் முடிஞ்சிருச்சு அதோட அளவுகோல். அப்புறம் கலிகாலத்துல நம்ம எவ்வளவு நாள் கடந்திருக்கோம்? 4,32,000 இயர்ஸ்ல நம்ம இப்ப இருக்கிறது 5,017 இயர்ஸ் தான் நம்ம முடிச்சிருக்கோம். இன்னும் மிச்சம்
ஹார்லி 4,27 இயர்ஸ் இருக்கு கலியுகத்துக்கே. அப்புறம் பிரம்மாவோட வாழ்க்கை அப்பனா இப்ப எவ்வளவு தூரம் முடிஞ்சிருக்குன்னா 155.522 ட்ரில்லியன் இயர்ஸ் முடிஞ்சிருக்கு. சரிங்களா? இதெல்லாம் அதான் டைம் பத்தி பார்ப்போம் அப்படின்றதெல்லாம் நம்ம சொன்னோம் இல்லைங்களா? பகவத்கீதையில 5 விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். ஈஸ்வரன் அதாவது பகவானை பத்தின விஷயம், அதுக்கப்புறம் ஜீவா நம்மளோட ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுப்போம், அதுக்கப்புறம் பிரகிருதி முக்குணங்கள் என்னென்னு தெரிஞ்சுப்போம், அதுக்கப்புறம் டைம் காலம் அதையும் தெரிஞ்சுப்போம், அதுக்கப்புறம் கர்மா செயல்கள் அதை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். அதுல சில கால குறிப்புகள் தான் இதெல்லாம். அதுக்கப்புறம் லைஃப் ஆஃப் மனு அது பாத்தீங்கன்னா 4 யுகங்களோட அதான் மனுனா யாரு ஃபாதர் ஆஃப் மேன்கைண்ட். பிரம்மா வந்து மனுக்களை கிரியேட் பண்ணி மனுக்கள்ல இருந்து தான் நம்மலாம் வந்திருக்கிறோம். சரிங்களா? நம்மளோட தந்தை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். நம்ம அவங்க கிட்ட இருந்தா நம்மலாம் வந்திருக்கோம். அப்போ 71 திவ்ய யுகங்களை வந்து ஒரு மனு ஆட்சி பண்றாங்க. இப்ப இருக்கிறவங்க வைவஸ்வத மன்வந்திர மனு. சரிங்களா? நம்ம கோயில் எல்லாம் போய் நம்ம அர்ச்சனை எல்லாம் பண்ணோம்னா சொல்லுவாங்க வைவஸ்வத மன்வந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்ப அது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த மனுவோட பேரு, இப்ப ஆட்சி பண்ற மனுவோட பேரு. அப்ப இப்போ இந்த மனுவோட லைஃப் பத்தி பார்த்தோம்னா 4 யுகங்களோட சுழற்சியில வந்து 27 முறை முடிஞ்சு போச்சு. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகமும் முடிஞ்சிருச்சு. கலிகாலம் இப்ப 5117 இயர்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். மனுவின் வாழ்க்கையை பார்த்தோம்னா இப்போ உள்ள மனுவோட வாழ்க்கை எவ்வளவு முடிஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா 120.5331 மில்லியன் இயர்ஸ் முடிஞ்சிருக்கு. மனு பிறப்பதற்கு முன்பே இதை ஏற்றுக்கொள்வது கீதை இறைவன் தனது சீடரான சூரிய கடவுள் விவஸ்வானிடம் பேசினார். அதாவது இப்ப என்ன சொல்லியிருந்தாங்க அந்த ஸ்லோகத்துல, நான் வந்து விவஸ்வானுக்கு சொன்னேன், அதுக்கப்புறம் விவஸ்வான் மனுவுக்கு சொன்னாங்க, மனு கிட்ட இருந்து இஷ்வாகு ராமர் வம்சத்துக்கு வந்துச்சு அப்படின்றத பகவான் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அப்ப இஷ்வாகுக்கு முன்னாடி மனுவுக்கு சொல்லியிருக்காங்க, மனுவுக்கு முன்னாடியே சூரிய பகவானுக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ மனுவோட கால அளவே இப்ப வந்து 120.5331 மில்லியன் இயர்ஸ் முடிஞ்சிருக்குன்னா அப்ப கீதை எதுக்கு எவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க? கீதையோட முதல் தடவை சொன்னது வந்து 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விவஸ்வான் பேசினார் அப்படின்றத நம்மளால தோராயமா தெரிஞ்சுக்க முடியுது. சரிங்களா? கீதா கேம் ஆன் எர்த் எப்ப வந்தது அப்படின்றதுக்கு மகாபாரதத்திலிருந்து நம்மளுக்கு ஒரு சில குறிப்புகள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் அதேதான் திரேதாயுகத்தின் தொடக்கத்தில் விவஸ்வானுக்கு பகவான் வந்து சொன்னாங்க. அப்புறம் அது வந்து மனிதகுல தந்தையாக இருந்த மனிதகுல தந்தையாக இருந்தால் இந்த பூமியின் கிரகத்தில் ராஜாவான தனது மகனான இஷ்வாகுக்கு கொடுத்தார். மனு யாருக்கு கொடுத்தாங்க? அவங்க கிட்ட இருந்து நம்மள வந்தோம் இல்லைங்களா? அப்போ இஷ்வாகுக்கு கொடுத்தாங்க. இஷ்வாகு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமச்சந்திரர் தோன்றிய ரகு வம்சத்தின் முன்னோடி. ஆகையால் மகாராஜா இஷ்வாகுவின் காலத்தில் இருந்தே மனித சமுதாயத்தில் பகவத்கீதை இருந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். திரேதா துவாபர யுகம் இதை கால்குலேட் பண்ணா வருது நம்மளுக்கு ஒரு கால்குலேஷன். கலியுகத்தின் காலம் எவ்வளவு நம்ம கடந்திருக்கோம்ன்றதை நம்ம பாக்குறோம். அப்ப கீதை எப்போ பூமிக்கு வந்தது முதல் தடவைன்னு பாத்தீங்கன்னா 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்றத இந்த கால்குலேஷன்ஸ் மூலியமா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? பிரம்மாவின் ஒரு நாள் அப்படின்றது நம்மளோட ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா இந்த அளவு இருக்கு. அதே மாதிரி பிரம்மாவின் 1 மணி நேரம் அப்படின்றது இந்த அளவு. பிரம்மாவின் 1 நிமிடம், பிரம்மாவின் 1 நொடி நம்மளுக்கு 1,00,000 ஆண்டுகள். அதுதான் பிரம்மாவுக்கு 1 நொடி அப்படின்றத நம்ம பாக்குறோம். கிருஷ்ணர் எப்படி தோன்றினார்? ஹரே கிருஷ்ண மாதாஜி 4.6. கிருஷ்ணர் அஜோபி சன்னவ்யயாத்மா பூதானாமீஸ்வரோபி சன் பிரகிருதிம் ஸ்வாமதிஷ்டாய சம்பவாப்யாத்ம மாயையா. ஹரே கிருஷ்ண. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. நிறைய நம்ம என்னது அவதாரங்கள்லாம் பாக்குறோம் இல்லைங்களா? அவதாரமே பாத்தீங்கன்னா பகவான் பாத்தீங்கன்னா வெறும் இந்த தசாவதாரம் மட்டும் கிடையாது, 6 விதமான அவதாரம் உண்டு. லீலா அவதாரம் தான் இந்த தசாவதாரம்லாம். இதை தாண்டி குண அவதாரம்னு உண்டு. குண அவதாரம்ன்றதுதான் இது பிரம்மா விஷ்ணு சிவன் அந்த அளவுல வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மன்வந்திர அவதாரம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து
இன்டைரக்டா சத்தியாவேஷ்ய அவதாரம் ஒரு சோலை செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு சக்தியை மட்டும் கொடுப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா வேதவியாசரும் பகவானோட அம்சம் தான் சொல்லுவோம். அப்போ ஒரு சோலை எடுத்து அவங்களுக்கு வந்து பவர் கொடுக்கறது, அந்த மாதிரி இன்கார்னேஷனும் உண்டு. சரிங்களா? அதுல நிறைய அவதாரங்கள் உண்டு. நம்மளால அதை வந்து எத்தனைன்றதை நம்மளால புரிஞ்சுக்கிறதுக்கோ நம்மளுக்கு வந்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கோ நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஞானமும் இருக்காது. அந்த அளவுக்கு பகவானோட இன்கார்னேஷன்ஸ் நிறைய இந்த உலகத்தை பரிபாலிக்கிறதுக்காக எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா லெவல்ஸ் அதிகமாக நீங்க நிறைய தெரிஞ்சுப்பீங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சுஜாம்யஹம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றாங்கன்னா, எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ வரதகுல தோன்றலே அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகின்றேன். பகவான் எப்பெல்லாம் இன்கார்னேஷன் எடுக்கிறாங்க, அதாவது எப்பெல்லாம் அவதாரம் எடுக்கிறாங்க, எப்பெல்லாம் அதர்மம் தலை தூக்குதோ அப்பெல்லாம் பகவான் அவதாரம் எடுத்து வராங்க இந்த உலகத்துல. சரிங்களா? அப்பயும் எடுக்கும் போதும் பாத்தீங்கன்னா அவங்களோட உடம்பு, அதாவது என்னதுன்னா இதுல சொல்லிருக்காங்க பாருங்க, திவ்ய உருவுலதான் வருவாங்க. ஏன்னா எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா என்ன நினைச்சுப்பாங்க எல்லாரும், நம்மள மாதிரியே ஏதோ ஒரு அதாவது நம்பிக்கை இல்லாதவங்களும் என்ன நினைப்பாங்கன்னா, பகவானா நினைக்காம நம்மள மாதிரி இப்ப திருதராஷ்டிரன் துரியோதன் எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, அவங்க ஒரு மிஸ்டிக் பவர் உள்ளவங்க, அவ்வளவுதான், மாயாஜாலம் நிறைஞ்சவங்க. கிருஷ்ணர்னா பகவான் அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ சக்திகள் இருக்கு, மாயாஜாலம் தெரிஞ்சவங்க அப்படின்னு தான் யோசிப்பாங்களே தவிர அவங்கள பகவானா பார்க்க மாட்டாங்க. ஆனா பகவான் வந்து டிரான்சென்டென்டலா தான் இருப்பாங்க. அவதாரம் எடுத்தாலுமே நம்மள மாதிரியான கிராஸ் பாடியில எல்லாம். அதனாலதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்மளுக்கெல்லாம் வந்து இப்ப இறந்தோன்னா இந்த உடல் இங்க இருக்கும். ஆனா பகவானோட இதுல வந்துட்டு அப்படி ஒண்ணு இருக்கவே இருக்காது. அவங்க வந்து மறைவாங்கன்னு தானே சொல்லுவாங்களே தவிர இறப்புன்றது அவங்களுக்கு கிடையாது. மறைஞ்சிடுவாங்க. அவங்களோட அது லீலா அவதாரமோட அந்த தாத்பரியம் முடிஞ்ச உடனே அவங்க மறைஞ்சிடுவாங்க. ராமர் பாத்தீங்கன்னா சரையு நதியில போயிட்டு அங்கிருந்து அப்படியே வந்துட்டு அவங்களோட அபோட்டுக்கு போவாங்க. அது மாதிரி கிருஷ்ணரும் பாத்தீங்கன்னா வேடன் வந்து வில்லால அவங்க வந்து இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் அப்படியே மறைஞ்சு போயிடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிதான் அவங்களோட தெய்வீகமான தன்மையா தான் இருக்குமே தவிர நார்மலா நம்மள மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்கன்றத நம்ம இதுல பாக்குறோம். அப்ப எப்பெல்லாம் அவதாரம் எடுப்பாங்க அப்படின்றத பார்த்தோம்னா, எப்பெல்லாம் தர்மம் வந்து சீர்குலைந்து அதர்மம் தலை தூக்குதோ அப்பெல்லாம் பகவான் அவதாரம் எடுப்பாங்க. ஏன் கிருஷ்ணர் தோன்றினார்? மாதாஜி 4.8. ஹரே கிருஷ்ணா. பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகம்தோறும் தோன்றுகிறேன். இந்த ஸ்லோகம் நம்ம நிறைய இடத்துல நம்ம பார்த்திருப்போம். மகாபாரதம் எல்லாம் பார்க்கும்போது இந்த ஸ்லோகம் நம்ம நிறைய பார்த்திருப்போம். அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்காக பகவான் வந்து இது அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு பக்தர்களை காப்பதற்கு. பக்தர்கள்னா வெறும் அவங்களோட டிவோட்டிஸ் மட்டும் கிடையாது, எப்பயுமே சாதுக்கள், யாரெல்லாம் அதர்மம் பண்ணலையோ அவங்க எல்லாரையும் காப்பாத்துறதுக்காக. அதுக்கப்புறம் துஷ்டர்களை அழிக்கிறதுக்கு, யாரு வந்து கெடுதல் செய்யறாங்களோ அதர்மம் பண்றாங்களோ அவங்க அழிக்கிறதுக்கு. அப்புறம் தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக. ஏன்னா துஷ்டர்கள் அதாவது டீமன்ஸ் வந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அதர்மத்தை கொண்டு வந்திருப்பாங்க இல்லைங்களா? இப்ப ஹிரண்ய கஷிபு வந்தாங்க, என்ன பண்ணாங்க, அவங்க வந்து அவங்க டீமன், அவங்க என்ன பண்ணாங்க, வந்து நான் தான் கடவுள், என்னதான் எல்லாரும் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த இடத்துல என்னாச்சு, தர்மம் சீர்குலைஞ்சிருச்சு. அப்புறம் வந்துட்டு அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, டீமன் அவங்க இரண்ய கஷிபு, அவங்களால எல்லாருக்கும் கஷ்டமும் வந்தது. அதுக்கப்புறம் பக்தர்கள்லாம் அவங்க ஆக்சுவலி டிவோஷனல் சர்வீஸ் பகவானுக்கு தானே பண்ணணும், அதை பண்ண விடாமலும் தடுத்திருந்தாங்க இல்லைங்களா? அப்போ பகவான் வந்து என்ன பண்ணாங்க, அவதாரம் எடுத்தாங்க நரசிம்மரா, அவங்கள அழிச்சாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் டிவோஷனல் சர்வீஸ ப்ராப்பரா செய்யறதுக்கான எல்லா விஷயங்களும் நடந்தது. அதனால பக்தர்களை காப்பதற்கு, அதாவது பிரகலாத் மகாராஜா காப்பதற்கு. அது மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். அதுக்கப்புறம் துஷ்டர்களை அழிக்கிறதுக்கு, ஹிரண்ய கஷிபு அழிக்கிறதுக்கு, தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கு, தன்னை தான் கும்பிடணும்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அதை வந்து அவங்க என்ன பண்ணாங்க, மறுபடியும் அவங்களை அழிச்சு மறுபடியும் நார்மலா டிவோஷனல் சர்வீஸ் பகவானுக்காக செய்யறத பண்ணாங்க. அப்போ ஒரு தடவையும் அவதாரம் எடுக்கும் போதெல்லாம் இதுதான், பக்தர்களை காக்கிறதுக்கும் துஷ்டர்களை அழிக்கிறதுக்கும் தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகம்தோறும் தோன்றுகின்றேன் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றாங்க. என்ன நன்மை கிருஷ்ணரை அறிவது? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜன்ன கர்ம ச மே திவ்யம்
एवं यो वेत्ति तत्त्वतः त्यक्त्वा देहं पुनर्जन्म नैति मामेति सोऽर्जुन. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவனொருவன் அறிகிறானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதீக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி பகவானோட தாத்பரியங்கள் தெரியும். ஏன்னா நம்ம அதான் சொன்னோம் இல்லைங்களா, பகவானை நம்ம நிறைய தெரிஞ்சுக்கதான் அவங்களோட நம்மளுக்கு ஒரு பாண்டிங் ஏற்படும். பகவானோட நம்ம ஒரு நல்ல ஒரு உறவோட இருக்க முடியும். அப்ப அது தெரிய நம்மளுக்குள்ள என்ன ஆகும், நம்ம கிட்ட பியூரிபிகேஷன் அதிகமாகும். நம்மளோட ஞானம் அஜ்ஞானம் விலகி நம்ம கிட்ட ஞானமும் வளர ஆரம்பிக்குது. அப்ப இந்த மாதிரி திவ்யமான விஷயங்கள் பகவானை பத்தி, அதாவது பகவானுக்கு பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாம் தெரியும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்க பிறவி, அதாவது ஒவ்வொரு தடவையும் அவங்க அவதாரம் எடுக்கும் போதும் அவங்க திவ்யமான நேச்சரோட தான் அவங்க அவதாரம் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பக்தர்களை காக்கிறதுக்காகவும் டீமன்களை அழிக்கிறதுக்காகவும் தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்காகவும் அவங்க அவதாரம் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாருக்கெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிறாங்களோ, இன்டெப்த் நிறைய ஸ்டோரிஸ் பாகவதம் எல்லாம் படிச்சோம்னா இன்னும் நிறைய. இப்ப நான் சொன்னது வெறும் பிரகலாத் மகாராஜ் ஸ்டோரி தான். அதுலயே பாத்தீங்கன்னா இன்னும் இன்டெப்த் நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு. அந்த மாதிரி தெரிய என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்குள்ளார ஒரு புரிதல் ஏற்படும், பியூரிபிகேஷன் நடக்கும். அவங்க இந்த பௌதிக உலக விட்டு போகும்போது அவங்க எங்க போவாங்க, கண்டிப்பா பகவானோட உலகத்தை அவங்க அடைகிறார்கள் அப்படின்றத பகவான் இங்க சொல்லியிருக்காங்க. அதனால கிருஷ்ணரை பத்தி நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த விஷயத்துக்காக தான். கிருஷ்ணருக்கும் நம் அனைவருக்கும் உள்ள வித்தியாசம், அதாவது சோல் சூப்பர் சோல்குள்ள உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாம் மாயையில கட்டுப்பட்டிருப்போம், பகவான் மாயையில கட்டுப்பட்டிருக்க மாட்டாங்க. சோல் விபு, அதாவது அளவிட முடியாதது, நம்மளோடது அணு குட்டியானது. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க சுப்ரீம் என்ஜாயர், சுப்ரீம் கண்ட்ரோலர். நம்ம என்னது, அந்த மாதிரி நான் நினைச்சேன் நான் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியுமானா, ஃபர்ஸ்ட் என் மைண்டே என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. பகவான் மேல டிவோஷனல் சர்வீஸ்க்கு கொண்டு போகணும்னாலும் அது என்ன பண்ணுது, வேற இடத்துக்கு ஓடி போயிடுது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி மத்தவங்களை போய் நான் கண்ட்ரோல் பண்ண முடியும்? ஃபர்ஸ்ட் நான் என்ன பகவான் மேல என்னோட மனசை நிலைநிறுத்துறதுக்கே நான் ரொம்ப போராடிட்டு இருக்கேன். அப்போ நம்ம எல்லாம் என்னது, த கண்ட்ரோலர் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனா பகவான் என்னது, சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர். இந்த உலகத்துல நம்ம ஏதாவது படைச்சோமா, நம்ம ஏதாவது அதாவது இல்லாத ஒரு பொருளை நம்ம செஞ்சோம்னா கிடையாது. இதுல இருக்கிறது சயின்டிஸ்ட் கூட சூரியன் இருக்கும், அதை இன்னும் ரிவீல் பண்ணி நம்மளுக்கு சொல்லுவாங்களே தவிர சூரியனே உருவாக்குனது சயின்டிஸ்டானா கிடையாது இல்லைங்களா? அப்போ இது எல்லாத்தையும் உருவாக்குனது பகவான், அவங்கதான் ப்ரொப்ரைட்டர். நம்ம என்னது, நம்ம எல்லாம் சபார்டினேட், அந்த மாதிரிதான் நம்மளால இருக்க முடியும். நம்மளே கிருஷ்ணாவால உருவாக்கப்பட்டவங்க தான். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சோலுக்கும் சூப்பர் சோலுக்கும் நிறைய இருக்கு. அப்புறம் கிருஷ்ணாவின் வடிவம் ஆன்மீகம், நம் அனைவரின் வடிவம் தற்காலிகம். பகவானுக்குன்றது இந்த மாதிரி ஒரு கிராஸ் பாடி எல்லாம் கிடையாது, பஞ்சபூதங்கள்னால ஆன பாடி எல்லாம் கிடையாது. அவங்களது என்னது, அவங்களது ஸ்பிரிச்சுவல், தெய்வீகமான உடல் அவங்களோடது. சரிங்களா? நமக்கு எப்பயுமே பாத்தீங்கன்னா இந்த சின்னதா ஒரு இது இருக்கு இல்லைங்களா, நம்மளோட இந்த மாதிரிதான் இருக்கும். சோல் ஆத்மா இருக்கும், அதுக்கு சுத்தி ஒரு ஷட்டில் பாடி இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு கிராஸ் பாடி இருக்கும். இந்த கிராஸ் பாடின்றத நம்ம எல்லாரும் பாத்துக்கிறோங்களா, பஞ்சபூதங்கள்னால ஆனது, எர்த் வாட்டர் அந்த மாதிரி உள்ள இது ஏர் அதெல்லாம் வச்சு ஆனது. அதே ஷட்டில் பாடின்றதுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, அகங்காரம், அதுக்கப்புறம் மனம், அதுக்கப்புறம் இன்டெலிஜென்ஸ், இதெல்லாம் சேர்ந்ததுதான் இந்த ஷட்டில் பாடி. அதுக்கப்புறம் சோல் சச்சித் ஆனந்தா இந்த நிலையில இருக்கும். இந்த 3 லேயரும் நம்ம கிட்ட எப்பயும் இருக்கும். எப்போ இந்த கிராஸ் பாடி போகும்னா, இந்த பிறவி முடியும் போது இந்த கிராஸ் பாடி போயிடும். இந்த ஷட்டில் பாடி மட்டும் நம்மளை விட்டு போகாது. அது எப்பயுமே ஸ்தூல சரீரம் சொல்லுவோம். நம்ம இந்த உடலை விட்டு போனாலும் இந்த சோல் என்ன பண்ணும், இந்த ஷட்டில் பாடியோட தான் இருக்கும். இந்த ஷட்டில் பாடி தான் என்ன பண்ணும், நம்மளோட கர்ம வினைகளை கேரி பண்ணும், நம்மளோட ஆசைகளை கேரி பண்ணும், நம்மளோட குணங்களை கேரி பண்ணும். நம்மளோட ஆசைகள், கர்மங்கள், அதுக்கப்புறம் நம்மளோட குணங்கள், இதெல்லாம் இந்த ஷட்டில் பாடியில் தான் இருக்கும். ஆனால் இந்த ஷட்டில் பாடியில் உள்ளதுதான் நம்ம பியூரிஃபை பண்ணணும். இதுல உள்ள ஆசையை பகவானுக்காக கொண்டு வரணும், இதுல உள்ள கர்மங்களை நம்ம பகவானுக்காக கொண்டு வரணும், அப்புறம் இதுல உள்ள குணங்களையும் நம்ம சுத்த சத்துவ குணத்தை கொண்டு வரும். அப்படி கொண்டு வந்தோம்னா இதுவும் நம்மளை விட்டு போயிடும். அப்புறம் சோல் மட்டும்தான் இருக்கும். சோல் மட்டும் இருந்ததுன்னா கண்டிப்பா அது எங்கதான் இருக்கணும், பகவான் கிட்டதான் இருக்கும், பகவானோட அபோர்ட்ல இருக்கும். அப்ப இந்த 3 லேயர் நம்மளுக்கு உண்டு. ஆனா பகவானுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு அதாவது இந்த மாதிரி 3 லேயர் எல்லாம் கிடையாது. அவங்களது திவ்யமான உடல், அது என்னன்னா சோல், அதாவது சூப்பர் சோல், அவ்வளவுதான். சரிங்களா? அந்த மாதிரி பகவான். அப்ப கிருஷ்ணருக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. சோல் சூப்பர் சோல் டிஃபரன்ஸ் நீங்க போய் பாத்தீங்கன்னாலும் நிறைய தெரியும் கூகுள்ல.
அதுல முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். நம்ம கிராஸ் பாடி ஈஸியா நம்மள விட்டு ஒரு பிறவிலையும் போயிடும். ஆனா இந்த ஷட்டில் பாடி போறது தான் நம்ம செயல்கள மாத்தணும், நம்மளோட குணங்கள மாத்தணும், நம்மளோட ஆசைகள மாத்தணும். பகவான் பேருக்கு நம்ம கொண்டு வரணும். மெட்டீரியல்ல இருந்து பகவானுக்கு ஸ்விட்ச் ஓவர் பண்ணோம்னா, இந்த ஷட்டில் பாடி நம்மள விட்டு போயிட்டு சோல் பியூரிஃபையா இருக்கும். அப்புறம் டிவோஷன். எதுக்காக நம்ம இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம டிவோஷனல் இது சுப்ரீம் அபோர்ட்க்கு போக முடியாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னா, அந்த இடத்துக்கு தேவையான குவாலிஃபிகேஷன் நம்மளுக்கு வேணும். நம்ம வந்து ஃபுல்லா டிவோட்டட் டு பகவானா இருந்தா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், அங்க சுப்ரீம் வேர்ல்டுல போய் நம்மளால இருக்க முடியும் நல்லபடியா. வைகுண்டமோ கோலோகமோ நம்ம போனோம்னா நம்மளால சர்வே பண்ண முடியும். அங்கேயும் போயிட்டு நம்ம இந்த மாதிரி ஷட்டில் பாடி கிராஸ் பாடில உள்ள அந்த ஆசைகள் இருந்ததுன்னா அது என்னது, ஆக்சுவலா நம்ம போக முடியாது சொல்ற ஒரு பேச்சுக்கு. அங்க அங்க போனா அதுக்கு இப்போ ஒரு எக்ஸாம் எழுதணும், ஒரு வேலை கிடைக்கணும்னா நம்ம கரெக்டா இன்டர்வியூ பாஸ் பண்ணி நம்மளுக்கு அந்த தகுதி இருக்கான்னு கேட்டுக்கிட்டு தான் நம்மள அனுப்புறாங்க இல்லைங்களா? நீட் எக்ஸாம் எழுதினாதான் டாக்டருக்கு படிக்க முடியும். அதே ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னா அதுக்கு தேவையான எக்ஸாம் நம்ம எழுதுறோம். அப்ப அந்த தகுதி இருக்கான்றத அந்த எக்ஸாம்ல செக் பண்றாங்க இல்லைங்களா? அப்ப பகவானோட அபோர்ட்ல போனா சோலோட நேச்சர் என்ன, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுதான். அப்ப அதுலயே நம்ம வந்துட்டு பெர்ஃபெக்ட்டா இல்லைன்னா அங்க போய் நம்ம எப்படி அதை நம்ம கரெக்டா செய்ய முடியும்? சோ அதனாலதான் இங்கேயே பழக்கப்படுத்தி பண்படுத்தி நம்ம பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பண்ணணும். அப்ப நம்மளுக்கு நல்லது. ஏன்னா தேவையில்லாத விஷயங்கள்ல நம்ம தேவையில்லாம மனசை போட்டு சஞ்சலப்படுத்திக்கிறத விட பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் நம்மளுக்கு அமைதியும் சந்தோஷமும் நிச்சயமா கிடைக்கும். நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். சரிங்களா? நிறைய இருக்கு டிவோஷனல் சர்வீஸ்ல. அதுல கலிகாலத்துக்கு நாம சங்கீர்த்தனம். வரலாற்றில் கிருஷ்ணரை அறிய முடிகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி 4. हरे कृष्णा वीतराग भय क्रोधा मन्मया मामुपाश्रिताः बहवो ज्ञान तपसा पूता मद्भावमागताः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பற்றுதல், பயம், கோபம் இவற்றில் இருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லாரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாயினர். அதாவது என்னன்னா, இந்த மாதிரி எல்லாருக்குமே இருக்கும் இந்த பற்றுதல், பயம், கோபம். இதெல்லாம் இல்லாம யாருமே இருக்கவே முடியாது. ஏன்னா இதெல்லாம் பேசிக் நேச்சர். ஆனா நம்ம என்ன பண்றோம், அதுலயே நம்மள பியூரிஃபை பண்ணணும். நம்ம கிட்ட உள்ள ஒரு சில யாராவது ஒருத்தவங்க கூட நான் என்கிட்ட எந்த தவறும் இல்லை, நான் எந்த பாபமும் பண்ணல, என்கிட்ட ஒரு கெட்ட குணம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லார்கிட்டையும் இருக்கும். ஆனா அதுல நம்ம பியூரிஃபை பண்ணிக்கணும். அந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம வெளியில வரும்போது நம்ம என்ன ஆயிரும், உண்மையா பகவானை நம்ம ஏத்துக்கிறோம். நம்பிக்கை வேணும் முதல்ல நம்மளுக்கு பகவான் மேல. அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். அப்ப பகவான் மேல நம்பிக்கை வச்சு நம்ம என்ன பண்றோம், பகவானுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் செய்யறோம். அதனால நம்ம பகவானுக்கு மிகவும் நெருங்கியவர்களாக நம்ம ஆகிறோம், தூய்மையானவர்களா மாறுறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. यथा यथा मां प्रपद्यन्ते धर्मस्तथैव भजाम्यहं मम वर्तमानुवर्तन्ते मनुष्या பார்த்த சர்வசஹ. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கின்றேன். பிரித்தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர். அதாவது இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, பகவான் என்ன சொல்றாங்கன்னா, அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கின்றேன். இப்ப எனக்கு பகவானோட ஒரு அம்மா பிள்ளை அந்த பாசம் எனக்கு வேணும், அந்த பாண்டிங் வேணும்னா என்னோட விருப்பம் அதுன்னா பகவான் அதை எனக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஃப்ரெண்டா இருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி கொடுப்பாங்க. இல்ல நீங்க ஃப்ரெண்டா இருக்க முடியாது, நீ அம்மா பிள்ளையா தான் இருக்கணும்னா நம்மளுக்கே அது என்னது கொஞ்சம் வித்தியாசமாயிடும் இல்லைங்களா? அந்த அர்த்தத்துல நம்ம இதை எடுத்துக்கணுமே தவிர இதை நம்ம எப்படி எடுத்துக்கூடாது, என்கிட்ட சரணடையில நான் உனக்கு கண்டுக்கவே மாட்டேன், நான் அனுகிரகம் பண்ண மாட்டேன் அப்படி சொல்லல பகவான். யார் யாருக்கு என்னென்ன முறையில அவங்க கிட்ட பக்தி பண்ணணும்னு விருப்பம் இருக்கோ அந்தந்த முறையில பகவான் அவங்களுக்கு அனுகிரகம் கொடுக்குறாங்க. அப்படிதான் நம்ம இந்த ஸ்லோகத்துல அர்த்தத்தை எடுத்துக்கணும். அதுல பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் செகண்ட் டேல பார்த்தோம் இல்லைங்களா, 3 டைப் ஆஃப் காட் ரிலேஷன், பிரம்மன் ரிலேஷன், பரமாத்மா ரிலேஷன், பகவான் ரிலேஷன். அப்ப யார் ஒருத்தவங்க பிரம்மஜோதியா வழிபடுறாங்களோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு அனுகிரகம். அவங்க பிரம்மஜோதியில போய் அவங்க
அடைவாங்க. அதே பரமாத்மா ரியலைசேஷன் அப்படின்னா தவம் பண்ணுவாங்க, அவங்களும் லிபரேட் ஆவாங்க. அதே பகவான் ரியலைசேஷன்னா வைகுண்டம், கோலோகம் இங்க போலாம். அப்ப அவங்கவங்களுக்கு யார் யாருக்கு எது எதுல விருப்பமோ அந்தந்த அளவுக்கு பகவானோட அனுகிரகமும் அங்க இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சிலவங்க தேவர்கள் வழிபடுறதுல விருப்பமா இருப்பாங்க. அதாவது தேவர்கள் இருக்காங்க இல்லையா, 33 கோடி தேவர்கள் இருக்காங்க. அதுல யாரை வேணாலும் வழிபடுறதுல விருப்பம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தேவர்கள் மூலியமாவும் பகவான் அனுகிரகம் பண்றாங்க. ஏன்னா தேவர்களையும் படைச்சது யாரு? பகவான் தான். அப்ப அவங்களுக்கும் நீ என்கிட்ட வரலையா, பரவாயில்ல, தேவர்கள் மூலியமா நீ வந்து பக்தி பண்றியா, அவங்க கிட்ட பக்தி பண்றியா, அப்ப அவங்களுக்கும் அந்த அனுகிரகத்தை பகவான் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய விதத்துல நம்ம பகவான் அப்ரோச் பண்றோம். அவங்கவங்களுக்கு எந்தெந்த வகையில விருப்பமோ அந்தந்த அளவுக்கு பகவான் அவங்களுக்கு அனுகிரகம் பண்றாங்க அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4.12. ஹரே கிருஷ்ணா. காங்க்ஷந்த கர்மணாம் சித்திம் யஜந்த இஹ தேவதாः क्षिप्रं हि मानुषे लोके सिद्धिर्भवति कर्मजा. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. அதாவது பலன்களுக்கு இது ஒரு ஃப்ரூட்டி இது எதிர்பார்க்கறாங்க பலன், அதாவது செயலுக்கு. சரிங்களா? ஒரு செயல் செய்யறாங்க, ஒரு பூஜை பண்றாங்க அப்படின்னா அந்த பூஜைக்கு ஒரு பலன். எப்பயுமே தேவர்களோட இதுல பாத்தீங்கன்னா அந்த பலஸ்ருதி ஸ்லோகான் இருக்கும். இந்த பூஜை பண்ணோம் அப்படின்னா அதுக்கான பலன் என்ன அப்படின்றது அங்க கீழே வேதத்துல கொடுத்திருப்பாங்க அந்த ஸ்லோகத்துல. அப்ப அந்த மாதிரி விஷயத்துக்காக அது அந்த பூஜை பண்ணும்போது அவங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்குது. அப்ப பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். அப்ப ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்து அந்தந்த தேவதைகளை கும்பிடுறாங்க. அவங்களுக்கும் கண்டிப்பா என்னது? அவங்களுக்கு அனுகிரகம் கிடைக்குது. இவ்வுலகில் இத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன் கிடைப்பது உண்மையே அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. ஆனா கிருஷ்ண பக்தியில மட்டும் மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்டுக்கு நம்ம கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. பகவானே வேணும் அப்படின்றதுதான் உயர்ந்த டிவோஷனல் சர்வீஸ், அப்படின்றதுதான் கிருஷ்ண பக்தி. அதுக்காக உடனே நம்மள வந்துட்டு இந்த மெட்டீரியல் வேலை என்ஜாயே பண்ணக்கூடாதானா? கிடையாது. ஆனா பகவானை சம்பந்தப்படுத்தி நம்ம இந்த உலகத்துல நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதான் தாத்பரியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4.13. ஹரே கிருஷ்ணா. சாதுர்வண்யம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசஹ தஸ்ய கர்த்தாரமபி மாம் வித்ய கர்த்தாரமவ்யம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. அதாவது 4 பிரிவுகள் சமுதாயத்துல. என்னென்ன பிரிவுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்ரர்கள் அப்படின்றது வரும். பிராமணர்கள்னா நல்ல ஞானங்கள், வேதங்கள்லாம் கத்தறிஞ்சவங்களா இருப்பாங்க. சத்திரியர்கள்னா கண்ட்ரிய ரூல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வைஷ்யர்கள்ன்றவங்க வியாபாரங்கள்லாம் செய்வாங்க. அப்புறம் சூத்ரர்கள்ன்றது எல்லாருக்கும் சேவை பண்ணுவாங்க, பணிவிடை பண்ணுவாங்க. இந்த 4 பேரும் ஒரு சேர்ந்ததுதான் ஒரு சமுதாயம். இப்பயுமே பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். ஒரு கண்ட்ரின்னு இருந்ததுன்னா அங்க கண்டிப்பா ஒரு கண்ட்ரியோட ஒரு கம்பெனியே எடுத்துக்கோங்களேன். நம்ம இது ஐடி கம்பெனி என்னென்னமோ இருக்கு இல்லைங்களா, நிறைய கம்பெனி. அதுல பாத்தீங்கன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கும். அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சத்திரியர்கள் வருவாங்க. அப்புறம் அட்வைசரி டிபார்ட்மெண்ட் இருக்கும். அவங்க எல்லாம் அந்த கம்பெனிக்கு என்ன நல்லதோ அதை செய்வாங்க. அதுக்கப்புறம் வியாபாரிகள் அந்த பொருள் எல்லாம் செஞ்சு அதை கொண்டு போய் சேர்ப்பாங்க எல்லார்கிட்டையும் இல்லைங்களா, மார்க்கெட்டிங்ல இருந்து ப்ரொடக்ஷன்ல இருந்து. அதெல்லாம் வந்து வைஷ்யர்கள். அதுக்கப்புறம் சூத்ரர்கள், அவங்க வந்து எல்லாருக்கும் சேவை பண்ணுவாங்க. எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ அடிப்படை தேவைகளை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அப்ப இந்த மாதிரி சேர்ந்ததுதான் ஒரு சிஸ்டம். இத வந்து பகவான் வந்து அதாவது உருவாக்குனாங்க. ஒரு ஒரு அதாவது ஒரு ப்ராப்பரான ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு விஷயத்துக்காக. அப்போ இதுல பாத்தீங்கன்னா இவங்க இது எல்லாமே பகவான் தான் படைச்சாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் அவங்க சம்பந்தப்பட்டவங்களான்னு கேட்டா கிடையாது. ஹி இஸ் ரினௌன்ஸ்ட் பர்சன் இல்லைங்களா. நம்ம 6 ஆப்புலன்சஸ் பகவானுக்கு வேதவியாசர் கொடுத்த டெஃபினிஷன்ல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அதுல ஒண்ணு ரினௌன்சியேஷன், பகவான் எதோடையும் சம்பந்தப்பட்டவங்களா இருக்க மாட்டாங்க. அதுதான் அது ஒரு ஆப்புலன்ஸ். அப்போ 3 வித இயற்கை குணங்களுக்கு இதெல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி இந்த மாதிரி பிரிச்சாங்க, எப்படி இந்த 4 விதமா பிரிச்சாங்க, அப்படி கேட்டகரி எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிராமணர்கள்லாம் பாத்தீங்கன்னா சத்வ குணத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் அவங்களாம் பிராமணர்களாகலாம். அதே வந்து சத்திரியர்கள்லாம் வந்து ரஜோகுணம் உள்ளவங்களாம் சத்திரியர்கள். அதே மாதிரி இது வைசியர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரஜோகுணமும் தமோகுணமும் கலந்தவங்களா இருப்பாங்க. சூத்ரர்கள்லாம் தமோ குணத்துல
இருக்கிறவங்களா இருப்பாங்க. சரிங்களா? இந்த குணங்களின் அடிப்படையில் சொல்லுவோம் இல்லைங்களா? பசங்க இப்ப நம்ம கிட்ஸ் எல்லாம் படிக்க வைக்கிறோம்னா, அவங்களோட திறமைய பார்த்து அந்த திறமைக்கு ஏத்த படிப்ப நம்ம குடுத்தோம்னா, அவங்க நல்லா ஷைன் பண்ணுவாங்க. இப்போ ஒரு மீனால நீந்த முடியும், மங்கியால வந்து மரம் ஏற முடியும். மீன போய் நீ மரம் ஏறு, மங்கிய போய் நீ வந்துட்டு நீந்து அப்படின்னா முடியாது. அப்போ அந்தந்த திறமைக்கு ஏத்த வேலைய அவங்க செய்யும்போது நல்லா அவங்களால ஷைன் பண்ண முடியும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த குணங்களின் அடிப்படையில இந்த 4 விதமும் ஆ பகவானால பிரிக்கப்பட்டு அதுக்கு ஏத்த மாரி ஆ கொண்டு போயிருக்காங்க. ஓகேங்களா? ஆ அடுத்து ஹரே கிருஷ்ண மாதாஜி 4.17. हरे कृष्णा कर्मणो ह्यपि बौद्धव्यं बौद्धव्यं च विकर्मणः अकर्मणश्च बौद्धव्यं गहना कर्मणो गतिः हरे कृष्णा ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா, அப்போ அவங்க எல்லாருக்கும் ஒரு கர்மங்கள் இருக்கும் இல்லைங்களா? பிராமணர்களா இருக்கட்டும், சத்திரியர்களா இருக்கட்டும், வைஷ்யர்கள், சூத்திரர்கள். அவங்க செயல்கள். ஏன்னா எல்லாருமே செயல்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். குணங்கள் இருந்துகிட்டே தான். ஏதோ ஒரு குணத்துல இருப்போம், ஏதோ ஒரு செயல செஞ்சுட்டே தான் இருப்போம். நம்ம ஒரு மனிதனா இருக்கிறோம் அப்படின்னா. அதாவது லிவிங் என்டிட்டியா இருந்தாலே. அப்போ அந்த செயல்கள் அத வந்து நம்ம ரொம்ப நுணுக்கமா எனக்கு தோணுனத நான் செய்வேன். எனக்கு என்ன குணத்துல நான் இருக்கணும் அப்படி இருப்பேன்றது அவ்வளவு சிறந்தது கிடையாது. ஏன்னா, அது அவ்வளோ நல்ல விஷயத்த நம்மளுக்கு வாழ்க்கையில குடுக்காது. அப்ப அந்த செயல்களின் நுணுக்கங்கள உணர்வது மிக கடினம். அத நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா தான் நம்ம ஒரு செயலையும் செய்யணும். எனவே கர்மா செயல் என்பது என்ன? விகர்மா தடை செய்யப்பட்ட செயல் என்பது என்ன? அக்கர்மா செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப நம்ம என்ன மாதிரி செயல் செய்யணும், நல்லது எது, கெட்டது எது, தர்மம் எது, அதர்மம் எதுன்றதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு செயலையும் நம்ம செய்யணுமே தவிர என்ன தோணுதோ அதை நம்ம செஞ்சோம்னா நம்மளுக்கு சில சமயம் பாதிப்பையும் ஏற்படுத்தும், சில சமயம் நல்லதை செஞ்ச நன்மைகளை கொடுக்கும். அப்போ விகர்மாவாதி அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள், கீழான உயிரினங்களாக மறுபிறவி எடுக்கும் ஆபத்து, ஆன்மீகவாதிகளால் ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அப்புறம் எடுத்த பிறவி நோக்கத்தின் தோல்வி. அதான் நம்ம மனித பிறவி எடுக்கிறோம் அப்படின்னாலே அதோட நோக்கமே என்னன்னா பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பகவானை அடையிறது. இதுதான் மனித பிறவியோட நோக்கம். ஆனா நம்ம தெரிஞ்சுக்காம நான் மனுஷனா பிறந்துட்டு நான் நல்லா படிக்கணும், நல்ல லைஃப்ல செட்டில் ஆகணும், மெட்டீரியல் அளவுக்கு தான் நம்ம யோசிப்போம். அதை தாண்டி ஸ்பிரிச்சுவலா நம்ம என்ன பண்ணணும், இந்த பிறவியில என்ன பண்ணணும் அப்படின்றத நிறைய பேர் யோசிக்கிறது இல்ல. நம்ம நிறைய பேர் இப்ப இந்த உலகத்துல இருக்கோம். எத்தனை பேர் பகவத்கீதையை படிச்சதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பேர் தான் இதை பத்தி யோசிக்கிறவங்களே இருப்பாங்க. அப்போ விகர்மவாதி எப்படி இருப்பாங்கன்னா வேதங்கள்லாம் தெரிஞ்சுக்க மாட்டாங்க, அப்புறம் வந்து கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து. ஏன்னா வேதம் தெரிஞ்சுக்கலனாலே எது நல்லது கெட்டதுன்னு தெரியாது, பகவான் யாருன்னு தெரியாது, நம்ம என்ன செய்யணும், நம்ம கிட்ட ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு, இது எதுவுமே தெரியாது. அப்ப மறுபிறவி எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதாவது அவங்களுக்கு ஏன் கஷ்டம் வருதுன்னு தெரியாது, அதுக்காக மத்தவங்களையும் பிளேமும் பண்ணிட்டு இருப்பாங்க. எனக்கு இவ்ளோ கஷ்டம் வந்துருச்சு, எனக்கு இவ்ளோ அதனால மத்தவங்களுக்கு சாபம் எல்லாம் கொடுத்துட்டு எனக்கு இது அது வாழ்க்கையில ஒரு புரிதலே இல்லாம எல்லாத்துக்கும் ரொம்ப இது என்னது ஸ்பெகுலேட்டிவா இருந்துட்டே இருப்பாங்க. ஆன்மீகவாதிகளால் ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. யார் ஒருத்தவங்க ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகிறாங்களோ அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும் கர்மத்தினாலதான் நம்மளுக்கு நல்லது கெட்டது நடக்குதுன்னு. அப்ப கர்மத்தை செய்யறதுல ஜாக்கிரதையா இருந்துருவாங்க. இப்போ ரோட கிராஸ் பண்ணோம்னா என் இஷ்டத்துக்கு கிராஸ் பண்ணுவேன்னா அப்புறம் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா நம்ம அது அது நம்ம தப்பு தான் இல்லைங்களா? அதே நான் ஜாக்கிரதையா பார்த்து கிராஸ் பண்றேன் அப்படின்னா எனக்கு எந்த சேதாரமும் ஏற்படாது. அதே மாதிரிதான் அப்போ எடுத்த பிறவியின் நோக்கம் தோல்வி. எதுக்காக மனித பிறவி இருக்கிறோம்? இருக்கலே ரொம்ப ப்ரீஷியஸ் ஆனது மனித பிறவி. அதுல பாவத்தை பண்ணிட்டு மறுபடியும் விலங்குகளாவோ பறவைகளாவோ மரங்களாவோ பிறக்கிறத விட அக்வாட்டிஸாவோ பிறக்கிறத விட நம்ம என்ன பண்ணலாம், இந்த நல்ல நோக்கத்துக்காக நம்ம செயல்படலாம் இல்லைங்களா? அப்ப எடுத்த பிறவின் நோக்கம் தோல்வி. ஏன்னா மனித பிறவி அவ்வளவு ஈஸியா கிடைக்காது. அதுக்கப்புறம் எவ்வளவு ப்ராசஸ் 84 lakh ஸ்பீசிஸ் அதுல பரிமாணம் வளர்ச்சி ஏற்படுத்தா மனித பிறவியே கிடைக்குதோ அதையும் நம்ம வந்து சரியா பயன்படுத்திக்காம இருந்தோம்னா நம்மளுக்கு அது என்னது கண்டிப்பா நல்ல ஒரு விஷயம் இல்ல. அப்புறம் அதே கர்மவாதி எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா பக்தி உள்ளவர்களா இருப்பாங்க, பகவான் எல்லாம் கும்பிடுவாங்க, வேதங்களை பின்பற்றுபவர்கள் தான், கண்டிப்பா வந்து வேதங்களையும் தெரிஞ்சுப்பாங்க, ஸ்வர்க்கம் மற்றும் உப தேவதைகளின் உலகத்தை அடைவர். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பகவானுக்கு டிவோஷனல் முக்தி மட்டும் பகவானால மட்டும்தான் தர முடியும். யாரு? கிருஷ்ணரால மகாவிஷ்ணுவால தான் தர முடியும். மத்த எல்லா தேவர்களும் நம்மளுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொடுப்பாங்க. அப்ப நம்ம நிறைய வேதங்களை படிச்சுட்டு நிறைய நம்ம ஸ்பிரிச்சுவலா நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு சொர்க்கம் கிடைக்கும் இல்லைங்களா? அப்புறம் உபதேவதைகளின் உலகத்தையும் நம்மளால அடைய முடியும். இறுதியில் ஜட உலகத்தில் திரும்பவும் பிறவி. அப்ப நம்ம எந்த அளவு நம்ம வந்து
நிறைய பயஸ் ஆக்டிவிட்டி பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம போய் அங்கெல்லாம் இருக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். ஒன்ஸ் அது முடிஞ்சு போச்சுன்னா நம்ம திருப்பியும் பிறவி எடுக்கணும். இதே ஜட உலகத்துல வந்து பிறவி எடுத்து மறுபடியும் நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கைய வாழணும். அப்ப அது எப்படின்னா, இப்ப நான் நல்லா சம்பாரிச்சேன். நான் வந்து டூருக்கு போனேன். ஊட்டி, கொடைக்கானல் போனேன். நல்லா ஒரு 5, 6 நாள் என்ஜாய் பண்ணேன். திருப்பி நான் இங்க தான் வரணும். என்னோட ஊருக்கே வந்து நான் திருப்பி வேலை செஞ்சு சம்பாரிக்கணும். மறுபடியும் நான் நல்லா சம்பாரிச்சேன் அப்படின்னா, நான் மறுபடியும் வந்து வேற ஒரு சிம்லர் இல்ல வேற எங்கேயாவது ஒரு இடத்துக்கு நான் போலாம். காஷ்மீர் போலாம். மறுபடியும் அங்க போய் பணம் தீர்ந்து போயிடும் ஒரு 5, 6 நாள்ல. அப்புறம் மறுபடியும் நானு என்னோட இடத்துக்கு வந்து வேலை செய்யணும். அந்த மாரி இருக்கும். அதாவது கர்மவாதின்றவங்க நெறைய வந்து வேதங்கள்லாம் தெரியும். பக்திலாம் பண்ணுவாங்க. நெறைய வந்து புண்ணிய காரியங்கள்லாம் பண்ணுவாங்க. ஆனா அந்த புண்ணியங்கள் தீர்ந்ததும் மறுபடியும் பிறவி எடுப்பாங்க. அதே ஞானி எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானத்தில் நிலைக்கு வந்திருப்பவர்கள் ஆத்ம தத்துவம். ஆத்மானா என்ன? ஆத்மாவோட கோல் என்ன? அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறவங்க. பயன், உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். அப்ப அவங்களுக்கு மறுபிறவி எதனால வருதுன்றதெல்லாம் தெரிஞ்சிரும். அப்ப அவங்க அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்ய மாட்டாங்க. பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். பகவானுக்கு அன்கண்டிஷனல் லவ், டிவோஷனல் சர்வீஸ், சரிங்களா? அதுதான் செய்வாங்க அவங்க. மிக உயர்ந்தவர்கள் இவங்களாம் தான். பகவானை சந்தோஷப்படுத்துறது, தர்ம வழியில இருக்கிறது தான் இவங்களுக்கான ஒரே ஒரு குறிக்கோளா இருக்கும். இவங்களுக்கு மறுபிறவின்றதெல்லாம் இருக்காது. அக்கர்மா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4.18. हरे कृष्ण ललिता माता जी. कर्मण्य क्रमय पश्येत् पश्येत् अकर्मणि च कर्मयक् स बुद्धिमान् मनुष्येषु स युक्त कृत्स्न कर्मकृत्. கர்மாவில் அக்கர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலை பெற்றுள்ளான். என்ன சொல்லியிருக்காங்க இந்த ஸ்லோகத்துலன்னு பாத்தீங்கன்னா, கர்மாவில் அக்கர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும். அக்கர்மான்றது என்னது? பகவானுக்காக செய்யற செயல். அப்ப தான் செய்யற செயல்லையே பகவானுக்காக செய்யறது, சரிங்களா? அதே மாதிரி அக்கர்மாவில் கர்மாவை, இது ரெண்டுமே, அதாவது நம்ம செய்யற செயலும் அக்கர்மாவும் ரெண்டுமே வந்து ஒன்னா பகவானுக்கானதா என்னைக்கு நம்ம கிட்ட வருதோ அந்த மாதிரி ஒருத்தவங்க யார் வந்து புரிஞ்சுக்கிட்டு செய்யறாங்களோ அவங்க வந்து எந்த செயல்ல ஈடுபட்டு இருந்தாலும் அவங்க உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளார்கள். அப்ப இப்ப பாத்தீங்கன்னா, அத நேத்துக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம வந்து சாப்பாடு சாப்பிடுறோம், எல்லா உயிர் வாழ்களும் சாப்பாடு சாப்பிடுது. ஆனா நம்ம அதே பகவானுக்காக படைச்சு அவங்களுக்கு நம்ம நிவேதானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கும் போது அது வந்து அக்கர்மாவாகும், சரிங்களா? அப்ப அது வந்து உயர்ந்தது. அந்த மாதிரி விஷயமா தான் நம்ம செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4.34. தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினஹ. ஹரே கிருஷ்ணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒரு குரு கிட்ட கேட்கணும். ஏன்னா ஆன்மீக குருவை தான் நம்ம வந்து அணுகணும். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் எந்தெந்த செயலை எப்படி செய்யணும். இப்போ ஒரு பிரசாதமா சாப்பிடணுன்றது தெரியுது. அதே மாதிரி நம்ம நிறைய செயல்கள் செய்யணும் இல்லைங்களா? அதுதான் என்ன செயல் செய்வோம் நம்ம பொதுவா பாத்தீங்கன்னா, கண்ணு பாக்கும், காது கேக்குது, வாய் பேசுது. அப்ப இது எல்லாமே பகவானுக்காக இருக்கணும். அப்படின்னா என்னன்னா, கண்ணு பகவான் சம்பந்தப்பட்ட விஷயத்த பார்க்கணும், காது பகவான் சம்பந்தப்பட்ட விஷயத்த கேட்கணும், வாய் பகவான் நாமத்தை சொல்லணும், பகவான் பிரசாதத்தை சாப்பிடணும், கை பகவானுக்கு பூஜைகள் செய்யணும், கால் பகவான வலம் வரணும், சரிங்களா? இதுதான் வந்துட்டு பேசிக்கா. அப்ப இதுவும் தாண்டி நம்ம வந்துட்டு நிறைய விஷயங்கள் செய்யறோம். அதுக்காக நம்ம இது ஃபுல்லா செஞ்சோம்னா பகவானை தவிர நம்ம வேற எதுவுமே செய்ய முடியாது இல்லைங்களா வாழ்க்கையில. அதாவது டிவோஷனல் சர்வீஸ் தவிர நம்ம வேற என்ன செய்ய முடியும்? நம்மளுக்கு நிறைய கடமைகள் இருக்கு. நம்ம வந்துட்டு ஆபீஸ் போகணும், அப்புறம் வந்துட்டு பிள்ளைங்களை பாத்துக்கணும், ஃபேமிலி பாத்துக்கணும். அப்ப அதெல்லாம் நம்ம எப்படி பகவானோட ரிலேட் பண்ணி பண்றது அப்படின்றதுதான். அதை நம்ம இப்ப வேலைக்கே போய் சம்பாதிச்சாலும் நம்ம வேலை செய்யறது மெட்டீரியல் வேலைக்கு தான், மெட்டீரியல் ஜாப் தான். ஆனா அதோட பலனை வந்து கொஞ்சத்தை நம்ம பகவானுக்காக நம்ம கொடுக்கணும். அப்போ நான் பகவானுக்காக அந்த வேலையும் மெட்டீரியல் வேர்ல்டுக்காக தான், அதாவது என்னோட இந்த ஜட வாழ்க்கைக்கு தான் நான் வந்து சம்பாதிக்கிறேன்.
ஆனா அதுல இருந்து ஒரு பகுதியை நம்ம பகவானுக்கு கொடுக்கும்போது ஒரு பியூரிஃபிகேஷன் கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி சமைக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்த நான் வீட்டையே கிளீனா வச்சுக்கிறேன் அப்படின்னாலுமே அதுவுமே பகவானுக்காக செய்யணும். கோயில் பகவான் வந்து ஏதோ போட்டோல இருக்காங்கன்னு நினைச்சா நம்மளுக்கு அப்படி தோணாது. பகவான் உண்மையிலேயே இருக்காங்கன்றத நம்ம ஃபர்ஸ்ட் நம்பி அதே மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னாதான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்மளால உணர்ந்து நம்மளால செய்ய முடியும். அப்ப இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம பகவானோட சம்பந்தப்படுத்தணும். அப்ப அதுக்கு நம்ம கண்டிப்பா யார் அணுகணும், ஆன்மீக குரு அணுகணும். அவங்களுக்கு அந்த காலத்துல குருகுலம் இருந்தது. அதுதான் நான் நேத்துக்கு முந்தா நேத்து கூட சொன்னேன். ராமர் கூட என்ன பண்ணாங்க, குருகுலம் போனாங்க. குரு கிட்ட தான் எல்லா ஞானத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. கிருஷ்ணரும் குரு கிட்ட தான் எடுத்துக்கிட்டாங்க. அப்போ அவதாரத்துல அவங்க முன்னோடியா நம்மளுக்கு அவங்க அதை செஞ்சு காமிச்சிருக்காங்க. அப்ப நம்மளும் என்ன பண்ணணும், இப்ப குருகுலம் எல்லாம் கிடையாது. ஆனா ஸ்பிரிச்சுவலா நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்றோம்னா அதை நம்ம குருவோட ஆஹ் கைடன்ஸ்ல நம்ம செய்யறதுதான் சிறந்தது. அப்ப அவங்களுக்கு சேவைகள் செஞ்சு அவங்க சொல்றத கேட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையை நம்ம ஆன்மீகத்துல கொண்டு வரணும். அவங்களாம் என்னன்னா தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள். குருக்கள்லாம் யாரு, தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள், செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன். அவங்களுக்கு நீங்க இந்த பரம்பரையில வந்த குருக்கள் யாரையும் பப்ளிசிட்டி பண்ணி பார்த்திருக்கவே முடியாது. அதாவது ஸ்ரீ சம்பிரதாயத்திலயோ கௌடிய சம்பிரதாயத்திலயோ இல்ல ருத்ர சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம் பார்த்தோம் இல்லைங்களா? அவங்களோடதெல்லாம் பாத்தீங்கன்னா வெளியில ரொம்ப ப்ராம்ப்டா தெரியாது. அட்வர்டைஸ்மெண்ட்டோ இல்ல வந்துட்டு இது பிரபலம் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப தாத்பரியமா இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாவும் இருப்பாங்க அவங்கலாம். அது ஸ்ட்ரிக்ட்னா என்னது, டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம இருக்கணும் அப்படின்றது ரொம்ப அந்த வழிபாட்டு முறையில அவங்க ரொம்ப கரெக்டா இருப்பாங்க. அதனால வந்துட்டு பப்ளிசிட்டி பண்ணிட்டு இப்ப பாத்தீங்கன்னா ஊர்ல ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தெருவுக்கும் நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு நான் தான் குருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணோம்னா நமக்கே வந்துட்டு ஒரு மிஸ்டேக் பவர் வரும். அப்ப அது மாதிரி நிறைய அதை செஞ்சு செஞ்சு அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஒரு சில விஷயங்களை கிளிக் அவுட் ஆயிடும் அவங்களுக்கு. அதை வச்சு அவங்க என்ன பண்ணிடுவாங்க, நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு செய்யறேன்னு சொல்லி நம்மள வந்து ஈர்க்க பார்ப்பாங்க. ஆனா யாரு ஒரு உண்மையான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாவா இருக்காங்களோ நம்ம தான் அவங்களை தேடி போற மாதிரி இருக்கும். அவங்க எங்க இருக்காங்க, இப்ப நீங்கெல்லாம் வந்து இங்க ஜாயின் பண்ணிருக்கீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு சுக்ருதி இருக்கிறதுனாலதான் வந்து ஜாயின் பண்ணிருக்கீங்க அப்படின்றதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஞானம் வளர வளர குருவின் மூலியமா நம்மளோட அஞ்ஞானம் நம்மளை விட்டு விலகி போயிடும். அஞ்ஞானம் விலகி போனுச்சுனாலே நம்மளோட எல்லா கஷ்டங்களும் போயிட்டு நம்ம ஸ்பிரிச்சுவலா நல்ல ப்ராக்ரஸ் ஆகலாம் பகவானோட அனுகிரகத்தோட. இதுதான் இன்னையோட சாப்டர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்தது ஏவம் பரம்பரை பிராப்தம். அதாவது இது பரம்பரை மூலியமா தான் வரும் இந்த ஞானம். சரிங்களா? அதுக்கப்புறம் யதா மாம் பிரபாத்தியந்தே அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா யார் என்கிட்ட எப்படி சரணடைகிறாங்களோ அதற்கு ஏத்த மாதிரி என்னோட அனுகிரகம் இருக்கும் அப்படின்றத சொன்னாங்க பகவான். அதுக்கப்புறம் அதுவும் சொன்னேன் என்னன்னா அது வந்து ஒரு பிசினஸ் அந்த மாதிரி மோட்டிவ் இல்லை. நீ என்கிட்ட சரணடையா நான் உன்கிட்ட உனக்கு வந்து அனுகிரகம் அப்படி கிடையாது. என்ன விருப்பம் நம்ம மனசுல இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பகவானோட அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். கர்மனோ கி அபி போத்தவ்யம் அப்படின்றதுல நம்ம என்ன பார்த்தோம்னா என்ன மாதிரி கர்மாக்கள் நம்ம பண்ணணும். அது ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே கஷ்டம். என்ன மாதிரி கர்மாக்கள் அப்படின்றது அதைதான் நம்ம இங்க விளக்கமா பார்த்தோம். என்னன்னா அகர்மா விகர்மா கர்மா அப்படின்றத பார்த்தோம். அப்புறம் ஞான யஜ்ஞ பரந்தப அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஞானத்தோட இம்பார்ட்டன்ஸ், ஞானம் வளரும் போது நம்மளுக்கு அஜ்ஞானம் நம்மளை விட்டு போயிடும். தத் வித்தி பிரணிபாத்தேன குருவோட கைடன்ஸ்ல நம்ம அதை கத்துக்கணும். பகவானே இது அவதாரம் பண்ணும்போது குருவோட வழியா தான் கத்துக்கிறாங்க. அப்ப நம்மளும் கண்டிப்பா குருவோட வழிகாட்டுதன் பேர்ல நம்ம டிவோஷனல் சர்வீஸ் ஞானத்தை வளர்த்துக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் முடிச்சு விடுறேன். ஓம் தத்சதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुन संवादे ज्ञान कर्म सन्न्यास योगो नाम चतुर्थोऽध्यायः। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा. हरे कृष्णा. Thank you for your service, Mataji. Hare Krishna.